ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவரே நல்ல தேவனே ஆண்டவரே, நல்ல மெய்ப்பனே ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எங்கள் எஜமானனே ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஹல்லேலூயா எருசலேமுடைய வாழ்வை காண்போம். விசுவாசி என்றென்றைக்கும் நிலைப்பான். ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேல் ஊற்றுவீரே. ஆவியாத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. அவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும் நம்மோடு கூட இருக்கிறது. சாத்தான் தொடாமல் நம்மை காக்கிற தேவன்.
ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையாக்குகிற தேவன், நித்திய ஜீவனுக்குள்ளாய் நம்மை வழி நடத்துகிற தேவன். அறிவியத்துவம். ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே, எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, எங்குகின்றோம் உம் ஆசீர் பெறவே. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே, இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோம், எங்குகின்றோம் உம் ஆசீர் பெறவே. அல்லேலூயா, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். நாம் கடந்த நாளிலே ஞாயிறிலே தியானித்தது நமக்கு நினைவிருக்கும் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவனுடைய வைராக்கியத்தை குறித்து ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டினார். இஸ்ரேல் மக்களுடைய பயணத்திலே கர்த்தர் எப்படி வைராக்கியமாக சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து முழுவதும் பலத்த கீழ்காற்றினாலே சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்ததை நாம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து 30வது வசனம் வரைக்கும் நாம் தியானித்தோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே யுத்த வீரனைப் போல அவர் வைராக்கியம் மூழ்கிறவர் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இந்த கடந்த வாரத்தின் நாட்களிலே நம்மிலே எத்தனை பேர் கர்த்தருக்கென்று வைராக்கியம் காட்டி இருக்கிறோம் என்பதை தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தின் மூலமாக சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும் என்று திருவுளம் பற்றின தெய்வத்தினுடைய வாக்குத்தத்தம் முந்தைய வசனங்களிலே பார்க்கிறோம். திரளான அறுப்பிலே கொள்ளையிலே மகிழ்கிறது போல கர்த்தர் தம்முடைய ஜனத்தை மகிழ பண்ணுகிறவர். எத்தனை பேர் அதை நம்புகிறோம்? நம்மிலே அநேகர் யோசிக்கிறோம், என் வாழ்க்கையில் கண்ணீர் தான், நான் ஒரு ஆள் மட்டும்தான் துன்பத்தின் பாதையில் போய்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தான் கஷ்டத்தின் மேலே கஷ்டம், நஷ்டத்தின் மேலே நஷ்டம், அதுதான் தெய்வத்திற்கு இஷ்டமோ என்று குறைப்பட்டு கொண்டிருக்கிற, முறுமுறுத்து கொண்டிருக்கிற, அங்கலாய்த்து தவித்து கொண்டிருக்கிற அந்த எண்ணங்கள் எல்லாம் நம்மை விட்டு இந்த நாளிலிருந்து அகன்று போகட்டும். கர்த்தர் நம்மை மகிழ பண்ணுகிறவர். நாம் மகிழ்ச்சியாய் இருப்பதற்காக தான் அவர் சிலுவையிலே பிசாசினுடைய துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு அவனை வெளியரங்கமான கோலமாக்கினார். அதை நம்ம தியானித்து பார்த்தாலே நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்திலே ஒரு உவகை பொங்குகிறதை நாம் உணர முடியும். ஏசாயா 37ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலே கர்த்தர் அசீரியனை எப்படி தாழ்த்தி போட்டார், அதே பகுதியை, அதே காரியத்தை 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே வாசிப்பதன் மூலமாக
சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். எப்பொழுது கர்த்தருடைய நாமத்திற்கென்று நாம் வைராக்கியமாக, எசேக்கியா ராஜா அதை தான் செய்தார். அசீரிய ராஜா இந்த எசேக்கியாவை பார்த்து ஜனங்களிடத்திலே மிகவும் தாழ்த்தி குறைவாக நிந்தித்து அவமதித்து பேசினதை எசேக்கியா ராஜா அசீரிய ராஜாவுக்கு பதிலளிக்காமல் தேவனை நோக்கி அதை முறையிடுகிறார். கர்த்தர் அங்கே சொல்லுகிற காரியத்தை நாம் அங்கே வாசித்து அறிய முடியும். கர்த்தருடைய நாமத்திற்கென்று யாரெல்லாம் வைராக்கியம் காண்பிக்கிறார்களோ அவர்கள் பட்சத்திலே கர்த்தரும் வைராக்கியம் உள்ளவராக ஒரே தூதன் ஒரே ராத்திரியிலே 1,85,000 பேரை சங்கரித்ததன் மூலமாக அசீரியா ராஜாவை தாழ்த்தி போட்ட ஆண்டவருடைய வைராக்கியத்தை அங்கே பார்க்க முடியும். அதை நாம் கடந்த ஞாயிறிலே தியானித்தோம். எசேக்கியேல் 5ஆம் அதிகாரம் 13, 12, 11 வசனங்களை நாம் ரிவர்ஸிலே தியானித்தோம். சில நேரங்களிலே நம்முடைய வைராக்கியம் குறைவுபட்டு போய் விடுகிறதுனாலே தேவனுடைய நாமத்திற்கென்று கொண்டிருக்கிற அந்த அன்பின் உச்சக்கட்டத்திலிருந்து சற்று இறங்கி போய் விடுகிறபடியினாலே, அதாவது சுருக்கமாக சொன்னால் சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவருக்கப்படத்தக்கதுமான கிரியைகளினாலே கர்த்தருடைய கோபத்தை நாம் சம்பாதித்திருக்கிறோம். அதை தான் இந்த கடைசி காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி விளிம்பிலே வந்திருக்கிறோம். இன்னும் சபை நிர்விசாரமாய் இருக்கிறதை பார்க்கும் பொழுது கர்த்தருடைய உள்ளம் வேதனைப்படுகிறதை நாம் ஜெபிக்கும் பொழுது அவருடைய அந்த ஏக்கத்தை உணர முடிகிறது. சபை இன்னும் என்னிடத்திலே கிட்டி சேர மனதில்லாமல் போகிறதே. பஞ்சத்தாலும் பட்டயத்தாலும் கொள்ளை நோயினாலும் கர்த்தர் இந்த நாட்களிலே ஜனங்களை இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஜனங்களுக்கு என் பக்கம் திரும்ப மனதில்லை, பதிலாக என்னை அதிகமாக தூஷிக்கிறார்கள். இதுதான் கர்த்தருடைய வேதனை குரல். கர்த்தர் ஏன் இதை கொடுக்குறாருன்னு சொல்லி கர்த்தர் பக்கம் திரும்பாம, மனம் திருந்தாம கர்த்தரை நாம் என்ன செய்கிறோம்? தூஷிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுப்பாராக. யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரைக்கும் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து தமக்காக தம்முடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறதிலே, தம்முடைய பிதாவுக்கு அடுத்தவைகளிலே அவர் எப்படி வைராக்கியம் காட்டினார் என்பதை நாம் வாசிக்கலாம். தேவ ஆலயத்திலே இங்கே ஆண்டவரும் நம்முடைய இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வைராக்கியத்தை குறித்து நாம் இங்கே பார்க்க முடிகிறது. நீங்கள் அந்த 14 முதல் 17 வசனங்களை வாசிப்பதற்கு முந்தைய பகுதியிலே நீங்கள் பார்ப்பீர்களானால் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகிற கர்த்தர். இந்த அற்புதத்தை பார்த்த பிறகு ஜனங்கள் அவரிடத்திலே விசுவாசம் வைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் வைத்திருக்கிற பிள்ளைகள் சபையிலே கூடுகிறார்கள். இப்பொழுது சபைக்கு இயேசு கிறிஸ்து வருகிறார். சபையினுடைய நிலவரங்களை பார்க்கிறார். சபை கர்த்தர் தீர்க்கன் ஏசாயா மூலமாக சொல்லுகிறார், என்னுடைய ஜெப வீடு என்று சொல்லுகிறார். என் ஜெப வீட்டிற்கு வருகிறவர்களை நான் மகிழ பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய ஸ்தலத்துக்கு வருகிற பிள்ளைகள் ஒருவரையும் வருத்தப்படுத்துவது தெய்வத்திற்கு சித்தமில்லை. நம்முடைய வருத்தங்களுக்கு காரணம் நம்முடைய பாவம்தான், நம்முடைய மீறுதல்கள் தான், நம்முடைய கீழ்ப்படியாமை தான். அதிலிருந்து நாம் விடுபட வேண்டுமே தவிர கர்த்தரையோ
அவருடைய ஊழியர்களையோ அவருடைய பிரமாணங்களையோ நாம் குறை கூறும் பொழுது தெய்வத்தை நாம் என்ன செய்கிறோம்? தூஷிக்கிறோம். இந்த பாவகரமான காரியத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் விடுவிப்பாராக. இங்கே இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? தேவாலயத்திலே பிரவேசிக்கிறார். பிரவேசிக்கும் பொழுது அங்கே விற்கிறவர்களையும் பார்க்கிறார், காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதை பார்க்கிறார். இவங்கெல்லாம் எங்கே உட்கார்ந்துருக்கிறாங்கன்னா, அவுட்டர் கோர்ட் ஆஃப் த டேபர்நாக்கிள், ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வெளிப்பிரகாரத்திலே இவர்கள் இருக்கிறார்கள். இதனுடைய காரியங்களை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டுமானால் இதற்கே அதிகப்படியான நேரங்கள் எடுக்கும். இந்த 14ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் இருக்கிற காரியங்களை சுருக்கமாக நம்ம தியானிக்க வேண்டுமே ஆனாலும் கூட குறைந்தபட்சம் 2 days ஆவது எடுக்கும். அவ்வளவு ஆழமான காரியங்கள் இந்த பகுதியிலே, இந்த 14 முதல் 17 வரை இருக்கிற இந்த பகுதியிலே நாம் தியானிக்க முடியும். நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறபடியினாலே நீங்கள் வீடுகளிலே சென்று உங்களுடைய தியானத்திற்கு அந்த பகுதியை விட்டு விடுகிறேன். கர்த்தர் அங்கே என்ன செய்கிறார்? சவுக்கால், கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணுகிறார். யாவரையும், ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே என்ன செய்கிறார்? துரத்தி விடுகிறார். துரத்தி விட்டுட்டு காசுக்காரருடைய பலகைகளை கவிழ்த்து போட, அங்கே வித்தியாசமான கிளன்சிங் மெத்தட்ஸை பார்க்கிறோம். ஆலயத்தை அவர் ஒரு வகையிலே சுத்திகரிக்கிறார் என்று சொல்லலாம். தேவாலயத்தில் நுழைந்தவுடனே துரத்த வேண்டியவர்களை துரத்துகிறார், கவிழ்க்க வேண்டியவர்களை கவிழ்க்கிறார். அங்கே மிருகங்களையோ புறாக்களையோ அந்த காசுகளையோ அவர் சேதப்படுத்தவில்லை. அதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். புறா விற்கிறவர்களை நோக்கி சொல்லுகிறார், தயவு செய்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. சில நேரங்களிலே வீடுகளை சுத்தம் பண்ணும் பொழுது சிலர் சொல்லுவாங்க, இதெல்லாம் வேணுமா, இதெல்லாம் வேண்டாம் தானே. அவங்களே நம்ம சொல்கிறதுக்கு முன்னால் அவங்களே சொல்லிடுவாங்க, இதெல்லாம் வேண்டாம் தானே, இதை தூக்கி போட்டுடலாம்ல, தூர எரிஞ்சிடலாம்ல. நம்ம ஆமான்னு சொல்கிறதுக்கு முன்னாலே அவங்க தூக்கி வெளியே போட்டுருவாங்க, விட்டால் நம்மளையும் தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா நாமளும் ஒரு வகையிலே அவங்க பார்வையிலே குப்பைகள் போன்றவர்கள் தான். தேவன் தம்முடைய கிருபையினாலே, தம்முடைய இரக்கத்தினாலே நம்மை அவருடைய ஆலயத்திலே அமர பண்ணி அவருடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்க செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பெரிய ஸ்லாக்கியம்! ஆண்டவருக்கு அல்லேலியா சொல்லலாமே. பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து என்ன செய்யுங்க, நீங்களும் போயிடுங்க, இதையும் எடுத்துருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆலயத்தில் யாருமே இருக்கக்கூடாது என்பதல்ல. நீங்கள் மாறுங்கள், உங்கள் மனதை மறுரூபப்படுத்துங்கள். என் பிதாவின் வீட்டை, இங்கே தான் இயேசுவினுடைய அந்த பக்தி வைராக்கியத்தை பார்க்கிறோம். நம்மில எத்தனை பேருக்கு தேவாலயத்தை குறித்த வைராக்கியம்? தேவாலயம் என்று சொல்லும் பொழுது இந்த 4 சுவர்களும் ஒரு கூரையும் அமைந்த கட்டிடத்தை அல்ல, அது ஒரு வகையில் உண்மை. ஆனால் தேவனுக்கு ஆலயம் நீங்களும் நானும் தான். இந்த ஆலயம் கர்த்தருக்கு பிரேயர் ஹவுஸாக இருக்கிறது, ஜெப வீட்டாக இருக்கிறது. நம்மள எத்தனை பேர் அதை ஜெப வீடாகவே மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம், அல்லது வியாபார வீடாக்கி கொண்டிருக்கிறோம். விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் தேவாலயத்தில் இருப்பதை இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் ஒருபோதும் விரும்புவதில்லை. இங்கே விற்கிறவங்களுக்கு இடம் கிடையாது, வாங்குறவங்களுக்கு இடம் கிடையாது. ஏனென்றால் அன்பின் இரட்சகர் சிலுவையிலே தம்முடைய அத்தனை சொட்டு இரத்தத்தையும் சிந்தி நமக்காக பாவ மன்னிப்பை உண்டு பண்ணி இருக்கிறார். இங்கே விற்கிறவர்களுக்கும் இடம் கிடையாது, வாங்குகிறவர்களுக்கும் இடம் கிடையாது. என் பிதாவின் வீடு. அப்போ நீங்களும் நானும் யாருக்கு வீடாக இருக்கிறோம்? ஜெப வீடு மட்டுமல்ல, பிதாவுக்கே நாம் எப்படி இருக்கிறோம்? வீடாக இருக்கிறோம். அப்போ உங்கள் வீட்டை மீன்ஸ் பிதாவின் வீட்டை. நீங்கள் பிதாவின் ஆலயம் என்று சொல்லுகிற நம்முடைய சரீரத்தை எப்படி பாதுகாக்கிறோம், எப்படி பராமரிக்கிறோம்? தெய்வீக சுபாவங்கள் அங்கே உண்டா? மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன என்று சொல்லும் பொழுது அங்கேயும் ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது, வைராக்கியங்கள். அப்போ வைராக்கியம் தவறா?
நல் விஷயத்திலே வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான். நல் விஷயம் என்று சொல்லும் பொழுது தீய விஷயம் என்ற ஒன்றும் இருக்கிறது என்பதை கலாத்திய சபைக்கு பவுல் கூறுகிறார். நம்மிலே அநேகர் வைராக்கியம் காட்டுகிறோம், ஆனால் எதில் வைராக்கியம் காட்டுகிறோம் என்றால் தீயவற்றில் வைராக்கியம் காட்டுகிறோம். தீமையான காரியம், நான் இவங்களோட பேச மாட்டேன், இவங்க பக்கத்தில் உட்கார மாட்டேன், அவங்கள கண்டா எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் எங்கே பார்க்கிறோம்? ஆலயத்திற்குள்ளே பார்க்கிறோம். அப்படி என்றால் அந்த தீமையான வைராக்கியங்கள் உடைய பிள்ளைகள், நீங்கள் அந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வரை வாசித்து பார்ப்பீர்களானால் முடிவிலே பவுல் சொல்லுகிறார், இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே உங்களுக்கு சொன்னது போல நவ் இட்செல்ஃப் இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருக்கிற காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் ரெப்படிஷனாக நமக்கு சொல்லி நம்ம எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். நாம் தீய காரியங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுவதை விட்டுவிட்டு கர்த்தர் இயேசு இங்கே புறம்பாக்குகிற காரியங்களை புறம்பாக துரத்தி விடுகிறார், கவிழ்த்து போடுகிற காரியங்களை கவிழ்த்து போடுகிறார். எல்லாவற்றையும் ஒன்று போல் அவர் செய்யவில்லை, எல்லாத்தையும் புறம்பாக்கவில்லை, எல்லாத்தையும் கவிழ்த்து போடவில்லை, எல்லாத்தையும் கொட்டவில்லை. அவர் சரியாய் அங்கே அந்த கிளீனிங் ப்ராசஸில் அவர் கரெக்டாக இருக்கிறார். நாம் நம்மை எப்படி சுத்திகரித்து கொள்ளுகிறோம்? கொட்ட வேண்டிய காரியங்களை பத்திரப்படுத்தி கொள்ளுகிறோம். துரத்தி விடுகிற காரியங்களை 1-2 துரத்தி விட்டு மீதியை வைத்து கொள்ளுகிற, இது உதவும், இது என்னைக்காவது உதவும். அந்த சிந்தனையிலிருந்து கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் மறுரூபப்படுத்துவாராக. துரத்தி விட்ட பிறகு, கொட்டி விட்ட பிறகு, கவிழ்த்து விட்ட பிறகு சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டை நீங்கள் என்ன செய்யாதீங்க, வியாபார வீடு ஆக்காதீங்க, பதிலாக ஜெப வீடு ஆக்குங்கள். நம்முடைய ஜெப வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நாம் உயர்ந்திருக்கிறோம்? நாம் எந்த அளவிற்கு வைராக்கியம் காட்டுகிறோம்? நம்முடைய பலவீனத்தையே சொல்லி கொண்டிருக்கிறோம், எனக்கு இங்கே முடியலை, அங்கே முடியலை, மரணம் வரைக்கும் பலவீனம்தான். அப்போ எப்போ ஜெபிக்க தொடங்குவது? பலவீனத்தின் மேலே பலவீனம்தான். பலவீனம் இல்லாத ஒரு மண் சரீரத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. அப்போ பலவீனத்தையே சாக்குப்போக்காக சொல்லிக்கொண்டே இருப்போமானால் நாம் எப்பொழுது நம்முடைய வைராக்கியத்தை தூண்டி எரிய விட போகிறோம்? வைராக்கியம் இருந்தால் இருக்கைகள் இங்கே காலியாய் இருப்பதில்லை. வைராக்கியம் இல்லாததுனால தான் நம்முடைய இயலாமைகளை முன்வைத்து விடுகிறோம். நம்முடைய குறைகளை, நம்முடைய பலவீனங்களை, எனக்கு ஒர்க் இருக்கு இல்லையா, எனக்கு இந்த பலவீனம் இல்லையா, எனக்கு அந்த முக்கியமான காரியம் இல்லையா, ஏதோ ஒன்றை சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? ஜெப வீடாக்குவது மட்டுமல்ல, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாய் ஆசரித்து விட்டு இந்த தேவாலயத்திலே கர்த்தருடைய மகிமையை மட்டுப்படுத்தி விடுகிறோம். பிறகு சொல்லுகிறோம், ஏன் கர்த்தர் இதெல்லாம் அனுமதிக்கிறாரு? இதெல்லாம் ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும்தான் அனுமதிக்கிறார்? சற்று நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து பார்ப்போமேயானால் கர்த்தர் ஒருபோதும் குற்றங்களுக்கு உட்பட்டவர் அல்லவே அல்ல. ஆமேன். அவர் ஒருபோதும் தவறு செய்கிறவர் அல்லவே அல்ல. அவர் மிகவும் நல்லவர். தம்மை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு he is so good. அந்த நல்லவர்ங்கிறது அந்த குழந்தைகள் சொல்லுகிற காரியத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். உனக்கு அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா? பிடிக்கும், 2 பேரையும் பிடிக்கும். 2 பேரில் யாரை ரொம்ப பிடிக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது, 2 பேருமே பிடிக்கும். சரி, ஓகே, எவ்வளோ பிடிக்கும்? 2 கையை விரித்து சொல்லுது, இவ்வளவு பிடிக்கும். அப்போ அங்கே லிமிட்லெஸ், அங்கே எல்லையே இல்லை. அந்த அளவிற்கு நேசம், அந்த அளவிற்கு பாசம். அப்போ நம்முடைய பரம தகப்பனை நாம் எந்த அளவிற்கு நேசிக்கிறோம்? இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவை 12 வயதிலேயே சொல்லுகிறார், என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் ஈடுபட வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாரு. அம்மாவை பார்த்து கேட்குறாரு, என்னை ஈன்றெடுத்த அன்னையே, எவ்வளவு என்னை பெற்றெடுப்பதற்கு நிந்தையின் பாதையில், அவமானத்தின் பாதையில் நீ வந்திருக்கிற, உனக்கும் இது தெரியலையா? கான்செப்டை அழகாக புகுத்துகிறார். நம்மில் எத்தனை பேர் அப்படி 12 வயது பிள்ளைங்க எத்தனை பேர் வைராக்கியமாக இருக்கிறோம்?
அழிந்து போகிற உலகத்தின் பொருட்கள் மீது தான் நம்முடைய வைராக்கியம் அதிகமாகிறது. எனக்கு இது கிடைக்கிறது வரைக்கும் விட மாட்டேன், எனக்கு இது கிடைக்கிறது வரைக்கும் நான் பேச மாட்டேன், எனக்கு இது கிடைக்கிறது வரைக்கும் நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இதிலே தான் வைராக்கியம் காட்டுகிறோம். தேவன் மீது கொண்டிருக்கிற அன்பிலே நாம் கவிழ்க்க வேண்டிய காரியங்களை கவிழ்ப்பதற்கு, கொட்டிவிட வேண்டிய காரியங்களை கொட்டிவிடுவதற்கு, துரத்த வேண்டிய காரியங்களை துரத்துவதற்கு ஆவியானவர் நமக்கு கிருபை தருவாராக. சங்கீதம் 119வது சங்கீதம் 139வது வசனத்திலே ஆண்டவர் அங்கே அழகாய் எழுதி வைத்திருக்கிறார். வாசிக்கலாம். என் சத்துருக்கள் உம்முடைய வசனத்தை கேட்கல, உம்முடைய வசனத்தை. அப்போ ஏற்கனவே அவங்க நினைவில் வசனம் என்ன செய்திருக்கிறது? இருந்திருக்கிறது. அப்போ வசனம் நினைவிலே இருந்த பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள்? மித்திருக்களாய் இருந்தார்கள், நண்பர்களாய் இருந்தார்கள், சிநேகிதராய் இருந்தார்கள். வசனத்தை மறந்த பொழுது கர்த்தருக்கு எப்படியாக மாறிவிடுகிறோம்? சொல்ல பயமா இருக்கோ? சத்துருக்களாக மாறிவிடுகிறோம். சத்துருக்கள் வசனத்தை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் பட்சிக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் மறந்து போவோமே. ஆனால் காலையில் வாசித்தேங்க, இப்போ கொஞ்சம் யோசித்து பார்க்குறேன், என்ன வாசித்தேன் ஞாபகத்தில் இல்லை. அந்த அளவிற்கு நம்முடைய நினைவு ஆற்றல் திறன் குறைந்து கொண்டு இருக்கிறது. அதே மனது, அதே மூளை ஒருவர் நம்மை நிந்திக்கும் பொழுது, ஒருவர் நம்மை அவதூறாய் பேசும் பொழுது, ஒருவர் நம்மை பரிகசிக்கும் பொழுது உடனே நம்ம என்ன சொல்கிறோம்? சாகிறது வரை மறக்க மாட்டேன். அது மறக்க மாட்டோமா? பரிகாச வார்த்தைகளை மறக்க மாட்டோமா? அங்கே மன்னிக்கிறதுக்கு மனசு வராதான். எப்படி மன்னிக்க முடியும்? நீனும் இருப்பியா? பதிலுக்கு எதிரடி கொடுத்துரும். பட்டய குத்துகள் போல் பேசி விடுவோம். உனக்கு வந்தால் தெரியும் அடுத்த அடி. உனக்கு இப்படியெல்லாம் வரலை, நீ பேசுவ. எல்லாம் அடிபட்டு தான் இங்கே வந்து நிற்கிறோம். ஜனங்களாலே அவமதிக்கப்பட்டும், தூஷிக்கப்பட்டும், நிந்திக்கப்பட்டும் தான் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதனால் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து விட முடியுமா? என் சத்துருக்கள் உம்முடைய வசனத்தை மறந்தபடியால் பக்தி வைராக்கியம் என்ன செய்கிறது? பட்சிக்கிறது. இதை குறித்து கொஞ்சம் நம்ம பார்ப்போம். நம்முடைய வைராக்கியத்தை பரிசுத்த ஆவியானவருடைய வெளிச்சத்திலே நம்மை அறிந்து கொள்ளுவோம். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கலாம். நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி வசனத்தை நினைவு கூறும் பொழுது நீதிமான்களாயிருந்தவர்கள் இப்பொழுது வசனத்தை மறந்து போய் நீதியான பாதையிலிருந்து என்ன செய்து விட்டார்கள்? விலகிவிட்டார்கள். விலகிவிட்ட பொழுது நீதி செய்த மக்கள், நீதி செய்த தேவ பிள்ளைகள், நீதியின் பாதையிலே நித்தமும் நம்மை நடத்துகிறார் என்று பாடி களி கூறுகிற தேவ பிள்ளைகள் இப்பொழுது வசனத்தை மறந்து விட்டபடியினால் இங்கே என்ன செய்கிறார்கள்? அநீதி செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். துணிகரம். அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்புகளின்படியும் செய்வானே யாகில் அவன் பிழைப்பானோ. நம்ம என்ன செய்வோம்? நேற்று செஞ்ச நீதியவே வச்சு கொண்டாடிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு செய்த அநீதியை மறந்து விடுவோம். நாம் மறந்தாலும் கர்த்தர் மறக்கிறவர் அல்ல. அவர் எப்பொழுதும் நினைவிலே வைத்து கொண்டிருக்கிறவர். நம்மை அவருடைய உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறவர். உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறவர். நம்முடைய அநீதியை பார்க்கும் பொழுது அவர் கேட்கிறார், பிழைப்பானோ? அவன் பிழைப்பானோ? ஹவு கேன் ஹீ லிவ்? அவர் கேட்கிறார். அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவது இல்லை.
நான் உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன் சொல்லுகிற கர்த்தர் தாமே இந்த வார்த்தையையும் இதே பரிசுத்த வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அதனால நாம செய்கிற நீதியெல்லாம் அழுக்கான கந்தல் என்கிற உணர்வோடு தேவனுடைய சமூகத்திலே காணப்படுவோமேயானால் நீதியின் பாதையிலே நாம் ஈஸியாக லகுவாக கடந்து செல்ல முடியும். அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை, பதிலாக அவன் செய்த தன் துரோகத்திலேயும். ஆண்டவர் இங்கே அந்த அநீதியை பார்த்து சொல்லுகிறார், துரோகம் என்று சொல்லுகிறார். ஆமாம், நீ என்ன செய்வ, பாவம், உங்கள் பலவீனம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அப்படி கர்த்தர் இங்கே சொல்லவில்லை. நம்மளே அநேகர் அப்படி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எல்லாம் கர்த்தர் பார்க்குறாரு, பார்க்குற கர்த்தர் தான் இதையும் சொல்லுகிறார். எல்லாம் கர்த்தருக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருக்கிற கர்த்தர் தான் இந்த வார்த்தையையும் சொல்லுகிறார். துரோகத்திலேயும் தான் செய்த தன் பாவத்திலேயும் சாவான். அவன் சாகிறது எனக்கு பிரியம் இல்லை. வாசிக்கலாம், 31, 32 படிக்கலாம். நீங்கள் துரோகம் பண்ணின இஸ்ரவேல் வம்சத்தாரே, சர்ச் ஆஃப் டெலிவரன்ஸ் சபையே, இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். அப்பொழுது யூ வில் லிவ், பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இருக்கிறேன் என்பவர் இந்த காலை வேளையிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நம்ம மதம் மாறவில்லை, மனம் மாற வேண்டும். இன்னைக்கு அநேக மதவாத சக்திகள் மதம் மாற்றம் செய்கிறார்கள் என்று பழி போடுகிறார்கள். அவர்கள் அறியாமையினாலே பேசுகிறார்கள். கடந்த வாரத்திலே சட்டங்களை எல்லாம் மாற்றி அமைத்து, இந்த சட்டம் இப்படி இருக்கக்கூடாது, அப்படி தான் இருக்கணும் சொல்லி மாற்றி அமைத்து மதத்துக்கு நேராக வழி நடத்துகிறவர்களுக்கு குறைந்தபட்சம் 6 முதல் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையாம். சிறு பிள்ளைகளை மதத்திற்கு நேராக நடத்தக்கூடாது, அப்படி நடத்துகிறவர்களுக்கு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. நான் என்னைக்கோ உள்ள காரியத்தை சொல்லலைங்க, கடந்த வாரத்திலே இன்னைக்கு கர்நாடகாவிலே அது அமல் ஆகி இருக்கிறது. மே 12 முதல் அமலாகி இருக்கிறது. அங்கே உள்ள தேவ பிள்ளைகள் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு ஏதோ கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி போய்கொண்டிருக்கிறோம். நம்முடைய பார்வையை சற்று வெளி உலகத்திலே என்ன நடக்கிறது, நாம் எப்படி இருக்கிறோம், அதை சிந்தித்து பார்த்தால் விட வேண்டிய காரியங்களை விட்டு விடுவோம், கொட்ட வேண்டிய காரியங்களை கொட்டி விடுவோம், துரத்த வேண்டிய காரியங்களை துரத்தி விடுவோம். கர்த்தருடைய பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்கக்கூடாது, ஜெப வீடாக்க வேண்டும் என்பதிலே வைராக்கியம் நமக்கு கிடைக்கும். இதுதான் மனம் திரும்புதல், இதுதான் தெய்வத்திற்கு நேராக நம்முடைய மனதை திருப்புவது. யாரையும் பார்த்து கிறிஸ்தவ மதத்துக்கு வாங்கன்னு சொல்றதே கிடையாது. கிறிஸ்தவ மதம் நம்மை ரட்சிக்காது, கிறிஸ்தவ ஊழியர் நம்மை ரட்சிக்க மாட்டார், கிறிஸ்தவ மக்கள் நம்மை ரட்சிப்புக்குள்ளாக்க மாட்டார்கள். கிறிஸ்து ஒருவரே, இயேசு கிறிஸ்து ஒருவரே தாம் சிந்தி இருக்கிற விலையேற பெற்ற இரத்தத்தின் மூலமாக, நம்மோடு பண்ணியிருக்கிற அந்த உடன்படிக்கையின் மூலமாக, அவருடைய ஜீவ வார்த்தையின் மூலமாக நம்முடைய மனதை திருப்பும்படியாக பிரயாசப்படுகிறார். நாம் என்ன செய்கிறோம்? மனம் திரும்புகிறோமா? நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்குவது தான் மனம் திரும்புதல். உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணிக்கொள்ளுங்கள். தட் இஸ் த ரிப்பன்டன்ஸ். அதுதான் மனம் திரும்புதல். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறது இல்லை. நம்மிலே ஒருவரும் கெட்டுப்போவதில்லை. கெட்டுப்போனதை ரட்சிக்கும்படிக்கே தேவகுமாரன் இந்த உலகத்திலே அவதரித்தார்.
நமக்கு எல்லா காரியங்களை குறித்தும் அறிவு உண்டு. பட் உணர்வு நம்மிடத்திலே மங்கி போய்விடுகிறது அல்லது இல்லாமல் போய்விடுகிறது. கர்த்தர் எப்படியாக அந்த கிளீனிங் ப்ராசஸ்லே மார்க்கு சீடன் அழகாக சொல்லுகிறார். வாசிக்கலாம். 21வது அதிகாரம், மார்க்கு 11வது அதிகாரம் 15 முதல் 17 வரைக்கும் வாசிக்கலாம். மார்க்கு 11 15 முதல் 17. இங்கே 15வது வசனம் முதல் 17வது வசனம் வரைக்கும் பார்த்தால் அவருடைய கிளீனிங் ப்ராசஸை பார்க்க முடிகிறது. அவர் சுத்திகரிக்கிறார். மல்கியா 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அவர் எப்படி சுத்திகரிக்கிறார் என்பதை குறித்து தீர்க்கன் மல்கியா மூலம் கர்த்தர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பார். வாசிக்கலாம். அவர் உட்கார்ந்து, அப்ப சுத்திகரிக்கிறவர் என்ன செய்கிறார்? அமர்ந்த நிலைமையிலே சபையை அங்கே சுத்திகரிக்கிறார். எப்படி சுத்திகரிக்கிறார்? புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து, யாரை சுத்திகரிக்கிறார்? லேவியின் புத்திரர் யாரு? யாரெல்லாம் திருவிருந்திலே பங்கு கொள்ளுகிறோமோ அவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஊழியக்காரர், லேவியின் புத்திரர். அப்ப லேவியின் புத்திரர் சுத்திகரிக்கப்பட வேண்டிய அத்தியாவசியம் அங்கே காணப்படுகிறது. நாங்கள் லேவியின் புத்திரர், எங்களுக்கு அந்த சுத்திகரிப்பு தேவையில்லை. அப்படி என்று நாம் தவறாய் கணக்கு போட்டு விடக்கூடாது, நாம் ஏமாந்து விடக்கூடாது. அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரிக்கிறார். ஏன் சுத்திகரிக்கிறார்? சுத்திகரிக்கிறதற்கும் ஒரு விஷயம் உண்டு, ஒரு காரணம் உண்டு. அவர் காரணம் இல்லாமல் எதையும் செய்வதில்லை. அவர் நம்மை சுத்திகரிக்கிறார் என்றால் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்காக, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று. நேற்று குளித்தோம், இன்னைக்கு குளிக்காமலா ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம்? சற்று யோசித்து பார்ப்போம். இது டெய்லி ப்ராசஸ். வெயில் காலம்னா தண்ணிக்குள்ளே இருக்கணும், அது அத்தியாவசியம். இல்லைன்னா நம்ம பக்கத்தில் வர்றவங்களுக்கு முகத்தில் தண்ணி தெளிக்கிற நிலைமை ஏற்படும். அப்போது நாம் நம்மை சுத்திகரித்து கொண்டே இருக்கிறோம். நாம் கர்த்தருடையவர்களாக இருக்கும்படிக்கு கர்த்தர் அமர்ந்து, ஆண்டவர் என்ன செய்கிறார்? சுத்திகரித்து நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும். நம்ம செலுத்துகிற காணிக்கையில் கூட நீதி இருக்கணும்னு விரும்புகிற கர்த்தர். ஏதோ காணிக்கை போட்டுட்டு போ, அதனால தான் இப்போ காணிக்கை பற்றி பேசுகிறதே கிடையாது. அது எத்தனை பேருக்கு புரியும்ன்றது தெரியலை. ஒரு சிலர் என்கிட்ட கேட்டாங்க, இப்போலாம் அதை பற்றியெல்லாம் கேட்குறது இல்லை. அதை பற்றி பேசுகிறதற்கு ஒரு நாள் வரும், கர்த்தர் தருவார். அதற்கென்று காத்திருக்கிறோம். கர்த்தர் சொல்லும் பொழுது கிவிங்கை குறித்து நாம் பேசலாம். நாம் நம்மையே கொடுக்காத பட்சத்திலே நம்ம கையிலிருந்து கொடுக்கிற பொருளை கர்த்தர் எப்படி ஏற்றுக்கொள்ளுவார்? நீதியாய் காணிக்கையை செலுத்த வேண்டும். நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு தான் சுத்திகரிப்பு. அதை தான் மார்க்கு சீடன் 11வது அதிகாரத்திலே அழகாக எழுதி வைத்திருக்கிறார். பொன்னை போல வெள்ளியை போல அங்கே புடமிடுகிறதை பார்க்க முடிகிறது. துரத்தும் பொழுது என்ன ஆகும்? சில இழப்புகள். கவிழ்த்து போடும் பொழுது அதுதான் அங்கே நடந்தது. அங்கே வேத பாரகர் வந்து இயேசுவை என்ன செய்கிறார்கள்? கடிந்து கொள்ளுகிறார்கள். உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? கரெக்டாக கேட்குறாங்க. அதை குறித்து நம்ம பின்னால் பார்ப்போம். இந்த அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது யாருப்பா? நீ பாட்டுக்கு துரத்தி போடுற, நீ பாட்டுக்கு கவிழ்த்து போடுற, வெளியே போங்கன்ற.
உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? மோசே எங்களுக்கு இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறாரு, அதை நாங்கள் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீ யார்? உனக்கு என்ன அதிகாரம்? அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? கர்த்தர் அங்கே அவங்களுக்கு அழகாக பதில் உரைக்கிறார். எனக்கு அதிகாரம் கொடுத்தது இன்னார். நானே இந்த ஆலயத்தினுடைய அதிபதி. நான் உள்ளே வந்து உலாவ வந்திருக்கிறேன். உலாவ வரும் பொழுது உள்ளே அசுத்தங்கள் இருக்குமேயானால் நான் எப்படி உலாவுவது? நான் சுத்திகரிக்க வேண்டுமே. அதை தான் இப்பொழுது செய்திருக்கிறேன். பாருங்க, அடுத்து என்ன செய்கிறார்? சுத்திகரித்த இயேசு கிறிஸ்து உபதேசிக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் எப்பொழுது இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோமோ அதற்கு பிறகு கர்த்தர் அப்படியே நம்மை விட்டு விடுவதில்லை. சத்திரக்காரன் கையிலே நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். நான் வர்ற வரைக்கும் இவனை பராமரி, ஆகிற செலவை நான் கொடுத்துட்டு போகிறேன், பத்தலைன்னா நீ போட்டு செலவு பண்ணு, நான் வரும்போது தருவேன். அழகாக நல்ல சமாரியன் சொல்லுகிறார். பராமரி. அந்த பராமரிப்புக்கு நம்மிலே எத்தனை பேர் ஈல்டு பண்ணுகிறோம், இணங்கி போகிறோம்? இவங்க யார் என்னையே சொல்கிறதுக்கு? எனக்கு தெரியும். அப்படி சொல்லுவோமே ஆனால் இணங்கவில்லை. In shortly we can say we are disobedient. நாம் என்ன செய்கிறோம்? தேவனுடைய கற்பனைகளுக்கு எதிர்த்து நிற்கிறோம். இங்கே கர்த்தர் என்ன செய்கிறார்? இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு அழகாக உபதேசிக்கிறார். என்ன உபதேசிக்கிறார்? என் வீடு ஜெப வீடு, என் பிதாவின் வீடு ஜெபத்துக்கு தான் முக்கியம். என் பிதாவின் வீடு நாட் ஃபார் த கமர்ஷியல் மைண்ட், நாட் ஃபார் த பிஸ்னஸ். இது ஒன்லி ஃபார் திஸ் ஹவுஸ் இஸ் ஒன்லி ஃபார் வர்ஷிப்பிங் ஹிம் அலோன். கர்த்தர் ஒருவரை மட்டுமே ஆராதிக்க வேண்டும். ஆராதனை நம்மிலே எத்தனை பேருடைய வாழ்க்கையிலே, வீடுகளிலே நாம் எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறோம்? 4 தோத்திரம் போட்டால் ஆராதிச்சிட்டோன்னு நினச்சி ஏமாந்து போகிறோம். அந்த 4 தோத்திரத்துக்குள்ளேயும் 4000 சிந்தனைகள் வரும். அவ என்னை அப்படி பேசிட்டா, இவன் என்னை இப்படி சொல்லிவிட்டான், வச்சுக்கிறேன் அவனை. இதெல்லாம் அந்த 4 தோத்திரத்துக்குள்ளே அடங்கிரும். நாம் எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறோம்? அதுக்கு தான் கர்த்தருடைய உபதேசம். என் பிதாவின் வீட்டை நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, பிஸ்னஸ் ஆக்கிராதீங்க, வியாபாரம் பண்ணாதீங்க, பதிலாக ஜெப வீடாக்குங்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். இப்போ வாசிக்கலாம். 18வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரைக்கும் அந்த டீச்சிங்கை குறித்து நாம் வாசிக்கலாம். நம்ம கொஞ்சம் நேரம் எடுத்து வாசிப்போமே, வாசிக்கிறதுனால தப்பு இல்லை. அந்த உபதேசத்தை வேத பாரகரும் கேட்கிறார்கள், பிரதான ஆசாரியரும் கேட்கிறார்கள். அவரை பிடிக்கலைன்னா கூட அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு ஆச்சரியத்தினாலே பயப்படுகிறார்கள். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று பயப்படலை. இப்படி உபதேசிக்கிறாரே, தச்சன் அல்லவா, மரியாளின் குமாரன் அல்லவா, இப்படி உபதேசிக்கிறாரு. ஆச்சரியப்பட்டு அவருக்கு பயந்தார்கள். ஆனால் இயேசு அதையெல்லாம், அவங்க பயந்தாங்களான்றதையும் அவர் கண்டுகொள்ளவில்லை. ஆச்சரியப்பட்டார்களா, அதை குறித்தும் அவர் கண்டுகொள்ளவில்லை. அவர் கண்டுகொள்ளுகிறது எதென்றால் மனம் திரும்புதலை மட்டும்தான். மனம் திரும்ப வேண்டும். பிரதான ஆசாரியராய் இருந்தால் என்ன, வேத பாரகராய் இருந்தால் என்ன, மனம் திரும்புங்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை. நீங்கள் தொடர்ந்து அந்த டீச்சிங்கை குறித்து நம்ம பார்க்கலாம். 19லேருந்து பார்க்கலாம். சாயங்காலமான போது மறுநாள் காலையிலே அங்கே கற்றுக் கொடுக்கிற காரியத்தை பார்க்கும் பொழுது இயேசுவை நம்மால் நேசிக்காமல் இருக்கவே முடியாது. எத்தனை அன்புள்ள தெய்வம், இரக்கத்திலே ஐஸ்வர்யமுள்ள சம்பன்னர், மகிமையிலே ஐஸ்வர்யமுள்ள தேவன். அங்கே
எதெல்லாம் தடையாய் இருக்குமோ, கர்த்தருடைய உபதேசத்திற்கு கீழ்ப்படிய தடையாய் இருக்கிற அத்தி மரத்தை நீ என்ன செய்து விடு? சபித்து விடு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இயேசு சபிக்கலாமா? அவர் ஆசீர்வதிக்க தானே சொல்லி இருக்கிறார். நாம் தவறா இயேசுவை அநேக இடங்களிலே நாமவே தியானித்து வார்த்தைக்கு புறம்பாக நம்மை கொண்டு சென்று விடுகிறோம். இங்கே அத்திமரம் கனி கொடுக்கவில்லை. அந்த அத்திமரம் உபதேசத்தை கேட்டும் செவி சாய்க்காது போனபடியினாலே கனி கொடுக்க இயலவில்லை. அப்படிப்பட்ட தடைகளாகிய அத்திமரங்கள் நம் வாழ்விலே காணப்படுமானால் நீங்க அதை என்ன செய்யலாம்? என் நாமத்தை பயன்படுத்தி சபித்து போட்டு விடலாம். ஒருவேளை மலைகள் காணப்படலாம், ஒருவேளை அத்திமரங்கள், காட்டத்தி மரங்கள் காணப்படலாம். நீங்க விசுவாசத்தை கையில் எடுத்துக்கொண்டவர்களாக, அங்கே எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே நாம் அணிந்து கொள்ள வேண்டிய அணிகலன்களை குறித்து, ஆயுதங்களை குறித்த ஒரு பட்டியலை அங்கே பார்க்கிறோம். விசுவாசம் என்னும் கேடகத்தை கையில் எடுத்து கொண்டவர்களாக இந்த அத்திமரத்தை பார்த்து, என்னுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற, கிறிஸ்துவுக்குள்ளே நான் வளரக்கூடாதபடி தடையாக இருக்கிற இந்த அத்திமரத்தை நான் பைண்ட் பண்ணுகிறேன், கட்டி போடுகிறேன், சபிக்கிறேன். அப்படி நீங்க விசுவாசத்தோடு சொல்லுவீர்கள் ஆனால் உங்களுக்கு அது கீழ்ப்படியும் என்பதற்கு சாம்பிளாக அங்கே இயேசு கிறிஸ்து காண்பிக்கிறார். பேதுரு அதை நினைவு கூறுகிறார். என்னதான் பேதுரு முந்திரி கொட்டன் பேர் வாங்கினாலும் சில இடங்களிலே அவர் அழகாக நேசிக்கிறார், பார்க்கிறார், கர்த்தருடைய அற்புதங்களை உணர்கிறார். ரபி, போதகரே, நீர் சபித்த அத்திமரம் இதோ பட்டு போயிடுச்சு. உடனே கர்த்தர் சொல்றாரு, நான் யார் தெரியுமா? நான் சொன்னா நடக்குமாக்கும். இப்படி நம்மில் அநேகர் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நான் சொன்னா நடக்கும். ஒருவேளை நடந்திருக்கலாம், ஆனால் எப்பொழுதும் நடக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் நாம் அவ்வப்பொழுது நீதியை விட்டு என்ன செய்து விடுகிறோம்? விலகி போய் விடுகிறோம். இங்கே இயேசு அவர்களை நோக்கி என்ன சொல்லுகிறார்? தேவனிடத்தில் have ye got kind of faith. தேவனுடைய விசுவாசத்தை, அந்த ரகம், தேவ ரகமான விசுவாசத்தை உடையவர்களாய் இருங்கள். அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு அனுதின வாழ்க்கையிலே நாம் அபியாசிக்க வேண்டும். அப்போ நீங்கள் விசுவாசிக்கிறீங்கன்றது எப்போ தெரியும்? நமக்கு எதிராக ஒரு மலை நின்றாதான் தெரியும். அந்த விசுவாசத்தை கொண்டு அந்த மலையை நாம் என்ன செய்ய வேண்டும்? பெயர்த்து போட வேண்டும். மலையே இல்லை, நான் விசுவாசிக்கிறேன், மலையே பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ. அங்கே பக்கத்தில் இருக்கிற விசுவாசி கேட்கும், உனக்கு முன்னால் ஒரு மலையே இல்லையே, நீ எந்த மலையை தள்ளுற? பைபிளில் இருக்கு, நான் கீழ்ப்படுகிறேன் சொல்ல முடியுமா? உங்களுக்கு எதிரிலே மலை இருந்தாதான் மலையை பார்த்து எவனாகிலும், ஹூசா எவர், யாராகிலும் இந்த மலையை பார்த்து, அப்ப அந்த மலையை நாம் பார்த்து பேச வேண்டிய விசுவாசத்தை உடையவர்களாய் இருக்க வேண்டும். நம்ம உடனே என்ன செய்கிறோம்? விசுவாசத்துக்கு ஒரு இனிஷியல் போட்டு விடுகிறோம். அவிசுவாசம், அவிசுவாசம், அவிசுவாசம். எனக்கு தான் இப்படி நடக்கும், எனக்கு தான் இந்த மலை வரும், எனக்கு தான் இந்த காட்டத்தி மரம் வரும். உங்கள் வார்த்தையின்படியும் உங்களுக்கு தான் வரும். ஆண்டவர் சொல்லுவார், நீ தானே சொன்ன, எனக்கு தான் சொன்ன, அதனால உனக்கே கிடைக்குது. இந்த மலையை பார்த்து எவன் ஆகிலும், யாரெல்லாம் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, நம்ம பேசுகிற வார்த்தையில் எப்படிங்க விசுவாசம் வெளிப்படுது? அவிசுவாசம் நிறைந்த வார்த்தைகளை தான் பேசுகிறோம், அவிசுவாசத்தில் தான் அழுகிறோம். ஐயோ, எத்தனை நல்ல சகோதரர் சகோதரி அப்படி அழுது ஜெபிப்பாங்க. ஆண்டவர் சொல்லுவார், கொஞ்சம் உத்துப்பாரு, அங்கே கொஞ்சம் உத்துப்பாரு, அவங்க விடுகிற கண்ணீர் வேஸ்ட். அழுதா ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து அழ வேண்டும். என் மேலே இத்தனை அன்புள்ளவராய் இருக்கிறீரே, ஒன்று நான் உமக்கு தகுதியான பாத்திரமாக இல்லையே, அதை தானே பாடணும். வெறுமையான பாத்திரம், எப்பவுமே வெறுமையாக இருக்க போகிறோமோ? விரும்புவார் இல்லாத பாத்திரம், அதுதான் உண்மை. யாருமே நம்மளை விரும்ப மாட்டேங்கிறாங்க. அப்படியே போய்கொண்டு இருப்போமே. ஆனால்
எப்பொழுது மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய பாத்திரங்களாக மாறப்போகிறோம், கிருபை நிறைந்த பாத்திரங்களாக மாறப்போகிறோம், மகிமைக்குள்ளான பாத்திரங்களாக மாறப்போகிறோம். கர்த்தருக்குள்ளாக நம்முடைய மனதை அவருடைய வார்த்தைக்கு நேராக, அவருடைய அக்கினிமயமான அபிஷேகத்திற்கு நேராக நம்மை திருப்பும் பொழுது, திருப்ப வேண்டும். அதை நாம் தான் செய்ய வேண்டும். நான் செய்யணும், நீங்க செய்யணும். சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் சொன்னபடியே ஆகும். எல்லாம் எனக்கு ஆகும் என்று சொல்லுகிற கர்த்தர் இங்கே சொல்லுகிறார், எவனாயிலும் சொன்னால் அவனுக்கு இது ஆகும் என்று மெய்யாகவே உபதேசம். கர்த்தருடைய வார்த்தையினுடைய உபதேசத்தை அழகாக கொடுக்கிறார் பாருங்க. தொடர்ந்து ஆதலால் மழை பெயர்ந்து போகணும், காட்டத்தி மரங்கள் வேரோடு பிடுங்கொண்டு கடலிலே நடப்படணும். ஆதலால் அதெல்லாம் நடக்கணும்ல. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். மறுபடியும் விசுவாசத்தை குறித்த போதனையை கொடுக்கிறார். கிறிஸ்தவமே போதனை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விசுவாசம்தான். அதெல்லாம் இந்த மத சக்திகளுக்கு புரியாது. புரியும்படியாக நாம் அவர்களை ஜெபத்திலே தாங்க வேண்டும். கர்த்தர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவாராக. இங்கே பார்க்கிறோம், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பவர் இங்கே சொல்லுகிறார். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது அடுத்த டீச்சிங்குள்ளாக வருகிறார். தொடர்ச்சியாக உபதேசிக்கிறார். அங்கே முதல் சுத்திகரிக்கிறார். சுத்திகரித்த உடனே கடிந்து கொள்ள வேண்டிய அத்திமரத்தை கடிந்து கொள் என்று நமக்கு கட்டளை கொடுக்கிறார். அடுத்தபடியாக யூ மஸ்ட் ஹேவ் காட் கைண்ட் ஆஃப் ஃபெய்த். விசுவாசம் உடையவர்களாயிருங்க. அந்த விசுவாசத்துக்கு மலையை பார்த்து நீ பேசு, பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போன்னு சொன்னா அது உனக்கு கீழ்ப்படியும். விசுவாசி. நீ விசுவாசித்து எதை கேட்கிறையோ அதை பெற்றுக்கொள்ளுவ. நீ ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் பேரில் அல்லது ஒருவன் பேரில் உங்களுக்கு, அது ரெண்டு கான்செப்டையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், அல்லது உங்கள் பேரில் ஒருவனுக்கு குறை இருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை, அது குறைதான், ஆண்டவரே அதை குறைன்னு தான் சொல்றார். ஆமாம், கரெக்டு தான், அது குறை தான். அவன் பண்ணுறது அப்படி தான் இருக்கு. ஆனால் அவன் அப்படி பண்ணுறான்றதுக்காக நமக்கு சொல்லுகிறார், அந்த குறையை அவனுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, மன்னியுங்கள். நம்மள எத்தனை பேர் மன்னிக்கிறதுலே தாராளமாக இருக்கிறோம். நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது உடனே கர்த்தர் மன்னிச்சிடணும். மன்னி ஆண்டவரே, சாரி. இப்போ எல்லாம் பிள்ளைங்களுக்கு சாரின்ற வேர்டுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சு. சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி. சாரி சொல்லுதா சாரி சொல்லுதா தெரியல, அதை சாரின்னு கேட்டுக்கிட வேண்டியதுதான். அந்த சாரியிலே அர்த்தம் அற்றுப்போன காலத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இங்கே கர்த்தர் சொல்றார் பாருங்க, உங்க குறைய தேவன் உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நாம எத்தனை முறை தேவ சமூகத்தில் வரும் பொழுதெல்லாம் என்ன கழுவு ஆண்டவரே, நான் தப்பு தான் ஆண்டவரே, மன்னியுங்க ஆண்டவரே, உள்ளத்திலிருந்து சொல்கிறோம். உடனே ஆண்டவர் எப்படி, அது எப்படி நீ அப்படி சொல்லலாம், அதெல்லாம் கூடாது, அதெல்லாம் மன்னிக்க மாட்டேன், அப்படி யாரையாவது சொல்லியிருக்கிறாரா? ஒரு தலையும் அசையலை பாருங்க. நம்மளை ஒருவரையுமே அவர் சொல்லவே இல்லை. எப்பொழுதெல்லாம் சிம்பிளாக தான் சொன்னோம், 10,000 யோசனைகளோடு தான் சொன்னோம். மனம் திரும்பி உணர்ச்சி வசப்பட்டு பச்சாதாபப்பட்டு கூட நம்ம அந்த மன்னிப்பை கேட்கல. தப்பு தான், மன்னிச்சிருங்க ஆண்டவர். உடனே ஆண்டவர் என்ன செய்தார், நமக்கு மன்னிக்கிறார். ஆனால் நாம் மற்றவங்களுக்கு மன்னிக்கணும்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுப்போம்.
தாக்குது மன்னிப்பு. அடக்கிடுவோம். நாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் என்னை மன்னியும் கேட்கும் பொழுது கர்த்தர் உடனே மன்னித்து அவருடைய அனந்த கிருபையை தயவை நம்மீது அபரிமிதமாய் பொழிகிறார். நாமளும் அப்படி மற்றவங்களுக்கு மன்னிக்கணும் தானே. உபதேசம். நீங்கள் மன்னியாதிருப்பீர்கள் ஆனால், நீங்கள் சொல்கிறீங்க முடியாத ஆண்டவரே இப்போ என்னங்கிறீங்க, ஆமாம் அப்படி தானே வீட்டில் கேட்குறோம். இப்போ என்னங்கிற என்ன அப்படி தானே கேட்குறோம். அதை தான் இங்கே எழுதி வைத்திருக்கிறேன். மன்னியாதிருப்பீர்கள் ஆனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். 18 26 வசனம் வரைக்கும் உபதேசம். முதல்ல சுத்திகரிக்கிறார், அடுத்து உபதேசத்தை கொடுக்கிறார். இந்த உபதேசத்திற்கு நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், மோசே காலத்தில் சொன்ன காரியமெல்லாம் நமக்கு வேண்டாம், இப்பொழுது புதிய ஏற்பாட்டிலே வந்துவிட்டோம். அநேகர் அப்படி போதித்து ஜனங்களை வேறு வழியாய் திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டில் எது சொல்லுகிறாரோ தேவன் அதே தான் பழைய ஏற்பாட்டிலும் மோசையை கொண்டு சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் எதை சொல்லுகிறாரோ அதை தான் புதிய ஏற்பாட்டில். வார்த்தையினுடைய சாராம்சம் மாறாதே தவிர எல்லாம் ஒன்றுதான், சத்து ஒன்றுதான், வார்த்தை தான் மாறும், அதன் சாராம்சம் மாறாது, வார்த்தை மாறலாம், பொருள் ஒன்றே. அப்படி என்றால் இந்த உபதேசத்திற்கு நம்மில எத்தனை பேர் அடி பண்ணுகிறோம்? சுத்திகரிப்புக்கு நம்மை ஒப்பு கொடுத்த உடனே கர்த்தர் நீ சுத்தமாயிட்ட போன்னு சொல்லலை, நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பி என்று சொல்லுகிறார். அங்கே குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்குகிற கர்த்தர் நீ வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லவே இல்லை. ஏன்னா இவர் தான் பழைய ஏற்பாட்டிலே சொல்லியிருக்கிறார், அவன் பாளையத்திற்கு புறம்பே போயிடணும். ஒருவேளை அவன் சொஸ்தமாயிட்டான்னா ஆசாரியனுக்கு அவனை காண்பித்து ஆசாரியனுடைய உத்தரவை பெற்றுக்கொண்ட பிறகுதான் தான் வீட்டுக்கு போகணும். அதுதான் தெய்வத்தினுடைய நியமம். நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பி. ஏன் அப்படி சொல்லுகிறார்? ஆசாரியன் அங்கே உபதேசிக்கிறான். ஆசாரியருடைய உபதேசத்தை அந்த சுத்திகரிக்கப்பட்ட மனிதர் கேட்க வேண்டும். அந்த உபதேசத்தை அவர்கள் கை கொள்ள வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். உபதேசித்த பிறகுதான் அவர்கள் மறுபடியும் எருசலேமுக்கு வந்தார்கள். 27வது வசனம், அவர் தேவாலயத்திலே இப்பொழுது தாங்க கர்த்தர் உலாவி கொண்டிருக்கிறார். ஆலயத்துக்குள்ளே உலாவும்படி தான் வந்தார். உலாவும்படியாக வந்த ஆண்டவர் அசுத்தங்களை அங்கே பார்க்கிறார், வியாபார தந்திரங்களை அங்கே பார்க்கிறார், ஆலயத்தை சுத்திகரிக்க தொடங்குகிறார். உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார் என்ற நபருக்கு சரியான பதிலை அங்கே யோவான் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து அறிய முடிகிறது. யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறவர்கள். நீங்கள் 1 கொரிந்தியர் 1 அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். இந்த அடையாளத்தை தேடுகிற யூதர்களுக்கு இயேசுவானவர் பதில் கொடுக்கிறார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, நான் 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன். அங்கேயும் ஜனங்க, அந்த வேதபாரகரும் பரிசேயரும் இதை கட்டி முடிக்கிறதற்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, நீ என்னமா அசால்ட்டாக பேசுகிற? விஷயம் தெரியுமா உனக்கு? இது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியுமா? காரியம் தெரிஞ்சு தான் பேசுகிறியா? கர்த்தர் அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாசிப்பீர்கள். ஆனால் சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள் என்று எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். அங்கே அடையாளத்தை கர்த்தர் அங்கே கொடுக்கிறார். நீர் எந்த அதிகாரத்தில் இப்படி செய்கிறீர்? எனக்கு பரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அதிகாரம். அடையாளம் என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் எப்போவுமே அடையாளத்தை தான் கேட்பீங்க. இதுக்கு முந்தி தான் அடையாளத்தை காமிச்சேனே, வாசனை இல்லாத, நிறம் இல்லாத, ருசி இல்லாத தண்ணீரை வாசனை கொடுக்கக்கூடிய நிறம் உள்ள அதிமதுரமான ஒரு திராட்சரசமாய் மாற்றினேனே. இந்த அடையாளத்தை பார்த்தும் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லையா? இன்னும் ஒரு அடையாளத்தை சொல்லுகிறேன். இந்த சரீரமாகிய ஆலயத்தை நீங்கள் இடிச்சிருவீங்க, நான் 3 நாளைக்குள்ளே இதை என்ன செய்வேன்?
எழுப்புவேன். 3ஆம் நாளிலே உயிரோடு எழுந்தார் தானே, அல்லேலூயா. மரணத்தை ஜெயித்தார் தானே, அல்லேலூயா. பாதாளமே உன் கூர் எங்கே என்று வெற்றி முழக்கமிடுகிற ஆண்டவரை தானே நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தெய்வீகம் நிறைந்த ஆண்டவர் தேவாலயத்திலே உலாவ வேண்டுமே. அவர் உலாவும்படியாக தானே வந்திருக்கிறார். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் எதற்காக அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார்? தம்மை மகிமைப்படுத்த. ஓகே, அது மட்டும் அல்லாமல் உன்னை என்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உன் கையில ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டு இருக்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பவர் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் நம்மை சுத்திகரிக்கிறார், அடுத்து நமக்கு ஒரு டீச்சிங் கொடுக்கிறார், பிறகுதான் நம் நடுவிலே அசைவாடுகிறார், உலாவுகிறார். எதற்கு உலாவுகிறார்? உன்னை ரட்சிக்கவும். நீ எதெல்லாம் கஷ்டம் என்று நினைக்கிறையோ, யாரெல்லாம் இவர் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறையோ, அவங்க கையிலிருந்து, அந்த காரியங்களிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து உன்னை ரட்சிக்கவும், உன் சத்துருக்களை உன் கையிலே ஒப்பு கொடுக்கவும். வேற யார் கையிலையும் கொடுக்க மாட்டார், உன் கையில தான் ஒப்பு கொடுப்பார். உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆனா அவர் உன்னை விட்டு போய்விடுவதற்கான ஏதுக்கள் உண்டு. அடுத்து நீங்க வாசிங்க, உபாகமம் 23:14. அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு விலகி போகாத படிக்கு உன் பாளையம் எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமாயிருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம இருக்கிற வீடை கூட சுத்தமாக வைக்கல, பரவாயில்லைங்க. ஒரு எர்த்துக்குவேக் வந்ததுன்னா சுத்தம் பண்ண வீடு எப்படி ஆகும்? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அப்படி நினச்சி நாமளே ஆறுதல் படுத்தி கொள்ளலாம். வீடா இது சுத்தமாகவே இல்லை, பரவாயில்ல. நம்ம எப்படி சுத்தமாக இருக்கிறோம்? வீட்டின் சுத்தத்தை குறித்து பேசுகிறோம், நல்லது தான். அதுக்காக நீங்கள் சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். சுத்தமாக இருக்கிறவன் இன்னும் சுத்தமாக இருக்கட்டும். நாம் நம்மை சுத்திகரித்து கொண்ட பிறகு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியாமல் நாம் மறுக்கும் பொழுது, கீழ்ப்படிய தவறும் பொழுது கர்த்தர் நம்மிடத்தில் எதை காண்கிறார்? அசுசியான காரியம். அவர் கண்டு அவர் உடனே போயிட மாட்டாருங்க, பார்த்துட்டு தான் விலகி போவார். ஐயோ என்னால் வர முடியலை அப்படி தான் சொல்லுவார். நான் உள்ளே வரணுன்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் உள்ளே வர முடியலை. ஒரு தேவ பிள்ளை ஜெபிக்கும் பொழுது ஒரு தரிசனத்தை கண்டார்களாம். அவர்கள் ஒரு அறைக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். அந்த அறைக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது ஒரு அந்த வாசலிலே ஒரு பெரிய மனிதரை போன்ற ஒருவர், தோற்றத்திலே யங்காக இருக்கிறார். பார்ப்பதற்கு, அதாவது அந்த பார்க்கிற அந்த ஜெபத்திலே தரிசனத்தை பார்க்கிறவங்களுக்கு ஒரு முதியவராயும் தோன்றுகிறார். அவர் பதட்டத்துடனே சொல்லுகிறார், அங்கே நீ போகாத. ஏன்? இவர் என்ன அப்படி வாசலில் மறிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு, போகாதன்றாரு. ஏன்? அவர்கள் கேட்கிறார்கள், என்னையவே வெளியே தள்ளிட்டாங்க, நீ போயிடுவியாக்கா? இது என்னது, என்னையவே வெளியே தள்ளிட்டாங்கன்னு சொல்கிறாரு. சரி, இந்த அறை கதவை திறந்து தான் பார்ப்போமே. சற்று அறை கதவை தள்ளிவிட்டு உள்ளே ஒரு கால் வைத்தவர்கள் சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவருக்கப்படத்தக்கதுமான நரகலான காரியங்களை அங்கே பார்க்கிறார்கள். ஒரு கால் தான் உள்ள வச்சவங்க அடுத்த காலை வைப்பதற்கு பதிலாக வெளியே வந்து விடுகிறார்கள். நான் தான் சொன்னேன்ல, என்னையவே வெளியே தள்ளிட்டாங்க, நீ எங்க அங்க போற? இப்படி சொல்லுகிறாரே, இவர் யார் என்று அவர்கள் சற்று உற்று பார்க்கிறார்களாம். அந்த கட்டில் பெரிதாய் இருக்கிறதாம். அவர் காலை பார்க்கிறார்களாம், கால் தெரியவே இல்லையாம்.
அவ்வளோக்கு நீளமாக இருக்குதாம். அதோடு அவர்கள் முழித்து விட்டார்களாம். அந்த தரிசனம் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையை சற்று சீர்தூக்கி பார்ப்போமேயானால், கர்த்தர் வெளியிலே நம்ம விட்டிருக்கிறோமா அல்லது உள்ளே வச்சிருக்கிறோமா? நரகலான விக்கிரகங்களை போன்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுமேயானால், கர்த்தரால் கூட உள்ளே வர முடியாதுங்க. நான் வரணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் வர முடியலை. காரணம், உன்னிடத்திலே நான் அசூசியை காண்கிறேன். நீங்கள் எசேக்கியேல படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அசுசியான ஒரு ஸ்திரீயை பார்த்து, இரத்தத்திலே கிடக்கிற அந்த சகோதரியை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பிழைத்திரு, நீ பிழைத்திரு. நான் 16ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். எசேக்கியேல் 16 நாம் வாசிக்கலாமே. 6வது வசனம். நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு, கண்டு என்கிற பதத்தை நம்முடைய இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளுவோம். தீட்டானதை கண்டு, அசூசியை கண்டு, உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். 8வது வசனம். உன் அருகே கடந்து போன போது உன்னை பார்த்தேன், என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் அசுசியை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன். இவ்விதமாய் இவ்விதமாய் நீ என்னுடையவள் ஆனாய். சபையாகிய மனவாட்டியே, இவ்விதமாக நீ என்னுடையவள் ஆனாய். என்னுடையவள் ஆன பிறகும் உன் வாழ்க்கையில் அசுசி இருக்குமேயானால் நான் திரும்பவும் உன்னை விட்டு நீங்கி போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, உன் பாளையம் எங்கிலும் சுத்தமாக இருக்க கடவது கடவது. நாம் எப்படி நம்முடைய இந்த ஆலயத்தை ஜெப வீடாக வைத்திருக்கிறோமா, வியாபார வீடாக்கி கொண்டிருக்கிறோமா? அதிலே நாம் எப்படி நம்முடைய வைராக்கியத்தை காண்பிக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆலயத்திலே பிரவேசித்த உடனே தன்னுடைய வைராக்கியத்தை, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை 69ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை சீஷர்கள் அப்பொழுது நினைவு கூர்ந்தார்கள். பிதாவாகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இவங்களுடைய வைராக்கியத்தை பார்த்தோம். திரித்துவத்திலே 3ஆம் நபராகிய பரிசுத்த ஆவியானவருடைய வைராக்கியத்தை சற்று கொஞ்சம் மீதியை உங்கள் தியானத்துக்கு நான் விட்டு விடுகிறேன். பரிசுத்த ஆவியானவருடைய வைராக்கியத்தை நாம் சிறிதளவு பார்த்து நாம் தொடர்ந்து சில காரியங்களை தியானிக்கலாம். ஏசாயா 63ஆம் அதிகாரம் 9 முதல் 14 வரைக்கும் வாசிக்கலாம். ஏசாயா 63 9 முதல் 14 வரை. அவருடைய சமூகத்தின் தூதனானவர், ஆவியானவரை குறித்து தீர்க்கன் ஏசாயா எழுதுகிறார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை என்ன செய்தார்? ரட்சித்தார். தம்முடைய அன்பின் நிமித்தமும் பரிதாபத்தின் நிமித்தமும் மீட்டு பூர்வ நாட்களில் எல்லாம் தூக்கி சுமந்து வந்தார். அவர்களோ சுமக்கிறவரை விரோதமாக கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். இதை தான் நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு செய்ய தெரிஞ்சது அதுதான். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக அவருடைய சமூகத்தின் தூதனானவர் நம்மை ரட்சித்து மீட்டு நம்மை சுமந்து கொண்டு வருகிறார். நாமோ அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி அவரை விசனப்படுத்துகிறோம். அடுத்தது பார்க்கலாம். 11வது வசனம். ஆகிலும் நாம் அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினாலும் அவருடைய மனதை விசனப்படுத்தினாலும் அவர் மோசேயையும்
தம்முடைய ஜனத்தையும் பூர்வ நாட்களையும் நினைவு கூர்ந்தவராக அவர்களையும் தம்முடைய மந்தையின் மேய்ப்பனையும் சமுத்திரத்திலிருந்து ஏற பண்ணுகிறார். அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு. இயேசு கிறிஸ்து பரமேறுவதற்கு முன்பாக என்ன சொல்லி போனார்? நீங்க ஆவியை நிறைவை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் எருசலேமிலே என்ன செய்யுங்க? காத்திருங்கள். காத்திருந்தவர்களை ஆவியானவர் நிரப்பினார். மற்றவங்க வேடிக்கை பார்த்தாங்க. நீங்க வேடிக்கை பார்க்கிற கூட்டத்திலே ஒருவரா, அல்லது காத்திருந்து பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்படுகிறவர்களிலே ஒருவரா? இன்றைக்கு சபையிலே நிறைய பேர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதை பார்க்க முடியல. ரொம்ப வருத்தமான காரியம். அப்படி நிரப்புகிற கர்த்தராலே நிரப்பப்படுகிற பாத்திரங்களையும் எள்ளி நகையாடுகிறார்கள். இது அடுத்த துரோகம், அடுத்த தீமை. கண்ணை மூடி ஆராதிக்க தெரியல, ஆவியில நிரம்புகிறவங்களை பார்த்து கிண்டல் பண்றது, சிரிக்கிறது. அவங்க இந்த மாதிரி பண்றாங்க, வீட்டில் போய் அதை சொல்லி காமிச்சு ரசிக்கிறது. அதெல்லாம் எது? பரிகாசம் அல்லவா? அவருடைய ஆவியை விசனப்படுத்துகிறோம் தானே. நான் நிரப்பப்படலையே, அப்படி வரமாட்டேங்குது. அவங்க இப்படி குதிச்சாங்க, அவங்க இப்படி பின்னாலே வந்தாங்க, அவங்க இப்படி பாய கிழிச்சாங்க, அவங்க கொண்டையெல்லாம் அசைஞ்சு போயிடுச்சு, அவங்க இப்படி போயிட்டாங்க, அப்படி போயிட்டாங்க. அதை தான் நாம் பேசுகிறோமே தவிர அவர்கள் பேசின பாஷையின் அர்த்தத்தை நம்மால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியலைன்னா வாய மூடிக்கொண்டு இருக்க வேண்டும் அல்லவா? நாமும் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட வேண்டும் என்ற தாகத்தையாவது பெற்றிருக்க வேண்டும் அல்லவா? தம்முடைய பரிசுத்த ஆவியை அவர்கள் நடுவிலே இருக்க கட்டளையிட்டு. ஏன் கட்டளையிடுகிறார்? அதை தான் யோவான் 16ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். மோசேயின் வலதுகையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து ஆழங்களிலே நடக்க பண்ணுகிறார். ஏசாயா 63:14 கர்த்தருடைய ஆவியானவர் பள்ளத்தாக்கிலே போய் மிருக ஜீவன்களை, இறங்குகிற மிருக ஜீவன் என்றால் நல்லா புல்லு மேய்ஞ்சிட்டு அப்படியே அமைதியாக போகுது, அதுதான் இறங்குகிற மிருக ஜீவன். அது என்ன செய்கிறது? அமர்ந்த நிலையிலே இளைப்பாறுகிறது. நீங்கள் யோசித்து பாருங்க, நீங்கள் பட்ட உபத்திரவங்களில் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்தார் தானே, உங்களோடு இடைப்பட்டார் தானே, உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார் தானே. எத்தனை நச்சரிப்புகள், அத்தனை நச்சரிப்புகளை தாங்குகிறதற்கு பலன் கொடுத்தார் தெய்வம் தானே. அது கூட ஒரு இளைப்பாறுதல் தானே. அந்த இளைப்பாற பண்ணுகிற கர்த்தரை நாம் எப்படி மகிமையாய் ஆராதிக்கிறோம், மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்குகிறோம். நம் நடுவிலே பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டவர். இப்போ ஆவியானவர் தம்முடைய வைராக்கியத்தின்படி இதெல்லாம் செய்திருக்கிறார். இன்னொரு காரியத்தையும் ஸ்பிரிச்சுவலாக, ஆவிக்குரிய ரீதியிலே யோவான் 16ஆம் அதிகாரம் அங்கே இயேசு கிறிஸ்து ஆவியானவரை குறித்து சொல்லுகிறார். 8வது வசனத்திலிருந்து, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன். அப்படின்னா கர்த்தர் பொய் சொல்லுகிறவரோ அல்ல, ஒரு ஃபேக்ட், ஒரு ட்ரூத், ஒரு சத்தியம். இந்த சத்தியத்தை சொல்லுகிறேன், நான் போறது உங்களுக்கு நல்லது. தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வருவார், அவர் வந்து சுத்திகரிப்பார். இயேசு எப்படி தேவாலயத்தை சுத்திகரித்தாரோ அதே போன்று இங்கே பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். இதுதாங்க ஆவியானவருடைய அபிஷேக தைலத்தினுடைய சிறப்பு அம்சம். நான் மேன்மை பாராட்டுவதற்கல்ல. நான் பாஷை பேசுவேன், பாஷைகள் பேசலாம். ஆனால் பேசுகிற பாஷைகளினாலே நம்முடைய வாழ்க்கையின் பரிசுத்தத்தின் விகிதம் எப்படி வளர்ந்திருக்கிறது? நாங்கள் அதுக்கு தாங்க பேசவே மாட்டோம். ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம், இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிறைத்திருக்கிறார். எது பாவம் அதை குறித்த விளக்கத்தை இயேசு கிறிஸ்து கூறுகிறார் பாருங்க. அவர்கள் என்னை, 9வது வசனம்,
விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும். விசுவாசத்தினால் வராத யாவும் நல்லதே. அப்படியா? பாவமே. அன்பிலீஃப் இஸ் a sin. நீங்க எதெல்லாம் அவிசுவாசிக்கிறீங்களோ அதெல்லாம் பாவம். அவர் வந்து, பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் எதை விட சொல்லுகிறாரோ அதை விட வேண்டும். எதை கொட்டி போட சொல்லுகிறாரோ அதை கொட்டி விட வேண்டும். கவிழ்க்க வேண்டியதை கவிழ்த்து போட வேண்டும். இதெல்லாம் நான் பத்திரமா வச்சிருப்பேன். இயேசுவை நான் இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். செக் யுவர் ரிப்பன்டன்ஸ். உங்க மனம் திரும்புதலை சற்று சரி பாருங்கள். எங்கேயோ ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையை பலிபீடம் செப்பனிடப்பட்டால்தான் கர்த்தருடைய அக்கினி இறங்கும். பலிபீடம் செப்பனிடப்படாத வரையிலும் என்னை கேட்டருளும் என்ற ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுப்பதில்லை. இயலாது. நம் நடுவிலே அவரால் உலாவ முடியாது. அவர் தேவாலயத்திலே உலாவ வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. எத்தனை பேருடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார்? ஒருத்தர்னாலேயே சொல்ல முடியலையே. காரணம், ஆங்காங்கே பாவம் கொட்டி கிடக்கிறது, சிந்தி கிடக்கிறது. இரத்தத்தாலே கழுவப்பட வேண்டும். அவர் வந்து பாவத்தை குறித்தும். அடுத்து பாருங்க, நீங்கள் இனி என்னை காணாத படிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்து. ஆவியானவர் போதிக்கிறவர். நமக்கு ஜெபிக்க தெரியலனா ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறவர். நான் உண்மையிலே ஆண்டவர்கிட்ட அதை தாங்க சொல்லேன். அப்படி சொல்லிட்டு தாங்க இங்கே வந்து நிற்கிறேன். நான் காலையில் உண்மையாய் கர்த்தரை பார்த்து சொல்லியிருக்கிறேன், சொல்லி கொண்டு இருக்கிறேன். ஐ எம் நத்திங் லார்ட், ஐ நோ நத்திங் லார்ட். ஒன்றுமே தெரிய மாட்டேங்க, எதுவுமே புரிய மாட்டேங்க. வயசு தான் கூடுதே தவிர அறிவு இருக்கு, உணர்வு இல்லை. எனக்கு நீர் வேணும் ஆண்டவரே, எனக்கு நீர் வேணும். இங்கே எழுந்து வரும்பொழுது கூட நீங்கள் முன்னால் போங்க, நீங்கள் போங்க. யூ கோ ஃபார்வர்ட், தென் ஐ வில் கம், ஐ வில் ஃபாலோ யூ. நீங்கள் முன்னால் போங்க. அதுதான் அம்மா சாரால் நவரோஜி அழகாக சொல்கிறாங்க. என் முன் செல்லும் சமூகம் எனக்கு இளைப்பாறுதல் தரும். அவருடைய சமூகம் முன்னே சென்றுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே ரெஸ்ட்டு தான். நாம் அவருடைய சமூகத்தில் இருக்கிறது இல்லை, அதுக்கு விலை கொடுக்கறதும் இல்லை. இடுக்கமான வாசல் வழியாய் போங்க, அது கஷ்டம்தான். ஆனால் அது உங்களுக்கு லாபத்தை கொண்டு வரும், அது உங்களை பரலோகத்திற்கு சேர்க்கும். இப்போ நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு, விசாலமாக இருக்கு, ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை. மணலில் வீடு கட்டுகிறாயோ, சரி செய்து கொள். ரெண்டு குரூப்பு, ரெண்டு பேருமே வீடு கட்டுறாங்க. ஒருத்தர் கட்டுறாரு பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல், அடுத்தவர் கட்டுறார் மரம் புல் வைக்கோல். ரெண்டு வீட்டுக்குமே பெருங்காற்று அடித்தது, பெருமழை பெய்தது, பெருவெள்ளம் மோதியது. ஒரு வீடு விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது. ஆனால் இன்னொரு வீடு நின்றது. நீங்கள் நிற்கிற கும்பலா, முழுவதும் அழிய போகிறவர்களிலே ஒருவரா? அப்படி என்றால் நீங்கள் கட்டுகிற அந்த ஸ்திரத்தை பொறுத்து தான் அமையும். ஆவிக்குரிய ஜீவியத்தை எப்படி கட்டி கொண்டு இருக்கிறோம்? மரம், என்கிட்ட மரம் தானே இருக்கு. கல்லு தான், கல்லில் கட்டி பாருங்க, அது கொஞ்சம் கஷ்டம்தான். கல் தூக்குறதும் கஷ்டம், அதை வைக்கிறதும் கஷ்டம், முழு பிரயாசம். அவர்கள் என்னை காணாததினாலே பரிசுத்த ஆவியானவர் நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துவார். ரைட் ஸ்டாண்டிங் வித் காட். எப்பவுமே தேவனுக்கு முன்பாக ஜெபத்தில் நீங்கள் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் எஸ் மை லவ்விங் சன் ஆர் டாட்டர் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லப்படுகிற ஜீவியம் நம்மிடத்தில் காணப்படுமானால் கண்டிப்பாக கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார். உங்ககிட்ட பேசாமல் யார்கிட்டங்க பேச போகிறார்? பிள்ளைகிட்ட பேசுறது தானே அப்பனுக்கு பிடிக்கும். வாடா நீ தாண்டா என் கூட பேச மாட்டேங்கிற, அதுதான் ஆண்டவருடைய அங்கலாய்ப்பு. நான் உனக்காக சிந்தின ரத்தம் விருதாவாய் போய்விடுமோ, அதுதான் தெய்வத்தினுடைய அங்கலாய்ப்பு. தொடர்ந்து இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் ஆவியானவர் எப்படி, அவர் மென்மையானவர் தான்,
ஆனால் மேன்மையானவர். அவர் கண்டித்து உணர்த்துகிறவர். நம்ம இன்னைக்கு கண்டிப்புக்கு கேட்க மாட்டேங்கிறோம். அது வேண்டாம், அது ஒரு மாதிரி, அது ஸ்ட்ரிக்டாக பேசும், அது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. எது? நம்ம வீட்டில் ஆடு மாடு மேய்க்கிறதா? எது? ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறவர். யார் ஒருவர் உங்களை கண்டிக்கிறாங்களோ நீங்கள் அவங்க பக்கத்தில் சாஞ்சு பாருங்க, அவங்க சொல்கிறத கேட்டு பாருங்க. யூ வில் ரிசீவ் த இட்டர்னல் லைஃப். நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள முடியும். நமக்கு யாரும் நம்மளை டச் பண்ணிடக்கூடாது. டோன்ட் டச், டச் மீ நாட் பிளான்ட். அது தொட்ட உடனே அது என்ன செஞ்சிடும்? அப்படியே சுருங்கிக்கிடும். எதுவும் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு சுருக்கமெல்லாம் விரியட்டும். கர்த்தராலே நாம் கழுவப்படுவோம். ஆவியானவர் நம்மை கண்டித்து உணர்த்தும் பொழுது சுத்திகரிக்கப்படுவோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இந்த ஆவியானவருடைய வைராக்கியத்தை இன்னும் சற்று கூடுதலாக பார்க்க முடியும். அங்கே ஏசாயாவிலே பார்த்தோம், இங்கே யோவானிலே பார்க்கிறோம், இப்பொழுது ரோமரிலே பார்க்கலாம். ஆவியானவரும் பலவீனங்களில் நமக்கு என்ன செய்கிறார்? அதுதாங்க ஆவியானவர். நீ எதிலெல்லாம் பலவீனப்பட்டு இருக்கிறாயோ அந்த பலவீனத்திலே உனக்கு உதவி செய்கிற கர்த்தர். அனுபவத்திலிருந்து பேசிக்கொண்டிருக்கிற எனக்கு இது பலவீனம் ஆண்டவரே, எனக்கு ஜெபிக்க தெரியாது ஆண்டவரே, எனக்கு வேதத்தை வாசிக்க தெரியல ஆண்டவரே, புரியவே இல்லை ஆண்டவரே. அந்த யோவான் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வரையுள்ள சத்துக்களை என்னால் அது தியானிக்கவே முடியல. அவ்வளவுக்கு கருகள் ஆழம். புரியவே இல்லை ஆண்டவரே, புரியவே இல்லை. எவ்வளவு ஆழமாக இருக்கு ஆண்டவரே. சாதாரணமாக நான் எத்தனை தடவை இந்த வார்த்தையை வாசித்திருக்கிறேன். புரியலை. நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிற கர்த்தர். நம்ம நேர்மையை கர்த்தர் பார்க்குறார். நம்ம ஆண்டவர்கிட்டே சொல்லுவோம், எனக்கு எல்லாம் தெரியுமே அப்படின்னு. அங்கே தான் நம்முடைய மிஸ்டேக் இருக்கிறது. அவர் நம்மை உள்ளும் புறம்பும் பார்க்கிறார். அவர்கிட்ட போய் நம்ம டயலாக அவுத்து விடுவோம். எனக்கு எல்லாம் தெரியும் ஆண்டவர், நான் அப்படி செஞ்சிருவேன், நாக்கு ஆண்டவர், இது இப்படி செஞ்சிருவேன், இதுதான் நாக்கு, இது ஜுஜிபி ஆண்டவர். எங்கே போய் செய்ய பார்ப்போம். அதுதான் கஷ்டம் ஆண்டவர். பலவீனங்களிலே உதவி செய்கிற ஆவியானவர். எங்கே பலவீனப்பட்டு இருக்கிறோம்? தொடர்ந்து வாசிக்கலாம். ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னது என்று அறியலைங்க, அறியலை. இதை சொல்லுகிறவர் யாருங்க? பெரிய ஜெபிக்கிற வீரன்க பவுல் அப்போஸ்தலன் மூலமாக ஆவியானவர் சொல்லுகிறார். அவனை குறித்து ஆண்டவருடைய அறிமுகமே அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்படிதான் சொன்னார் அனனியா கிட்ட, நீ போ அவன் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணு. அவன் இப்ப ஜெபம் பண்றான். அப்படி தன்னுடைய ரட்சிப்பை ஜெபத்திலே தொடங்கின பவுல் மூலமாக ஆவியானவர் எழுதுகிறார், நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர். ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னது என்று நாம் அறியாதிருக்கிறபடியினால் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நீங்கள் டீப்பாக ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு க்ரோனிங் உங்களுக்குள்ளே தெரியும், ஒரு ஏக்க பெருமூச்சு வரும். அப்போல்லாம் நம்ம நினச்சிக்கிடலாம், நான் ஜெபிக்கலை, எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் ஜெபிக்கிறார். பெருமூச்சுகளோடு அவர் என்ன செய்கிறார்? பரிந்து பேசுகிறார். அதுதாங்க ஆவியானவருடைய வைராக்கியம். அப்படி நமக்காக யாரோ ஒருத்தர் வைராக்கியமாக ஜெபித்திருப்பாங்க, ஆவியானவருக்குள்ளாக ஜெபித்திருப்பாங்க. அந்த ஜெபத்தின் விளைவாக தான் இன்னைக்கு நம்ம பரிசுத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எத்தனை பெரிய ஆண்டவர்! யாவே தேவனுடைய வைராக்கியத்தை பார்த்தோம். நான் விவரமாக சொல்லணும்னா நேரமும் காலமும் போதாது. இயேசு கிறிஸ்துவினுடைய வைராக்கியத்தை பார்த்தோம், பரிசுத்த ஆவியானவருடைய வைராக்கியத்தை பார்க்கிறோம். இப்பொழுது நம்முடைய வைராக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த வைராக்கியம் நமக்குள்ளே இருக்கிறதா? அவருடைய சீடர்கள், அவரை பின்பற்றினவர்கள், அவர்களிலே ஒரு சிலரை ஆவியானவர் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர்களை குறித்த காரியங்களை நாம் வருகிற நாட்களிலே தியானிக்கலாம். இந்த வைராக்கியத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளுவது? இதை குறித்த அதிகமான காரியங்கள் வாசிக்கலாம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம். நான் முடித்து விடுகிறேன், நிறைய காரியங்கள் உண்டு. இந்த காரியங்களை மட்டும்
நம்முடைய மனதிலே நாம் எழுதி கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய கண்களை பிரகாசிப்பிப்பாராக. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17-18 வாசிக்கலாம். உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாத படிக்கு எச்சரிக்கையாயிருந்து நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். ஒரு ப்ராக்ரஸ் இருக்க வேண்டும். இந்த வைராக்கியம் நம்மிலே சிதைந்து போவதற்கு ஒரே ஒரு காரணம், ஒரு காரணி உண்டு என்றால் பிசாசினுடைய தந்திரம். அது எப்படிங்க தந்திரம்னு சொல்ல முடியும்? நீங்கள் சத்துருவை கர்த்தருடைய நாமத்தினால் ஜெயிக்கலாம், கர்த்தருடைய இரத்தத்தினால் அவனுடைய வல்லமையை மேற்கொள்ளலாம். அதனால் அவனுக்கு தெரியும். அதுதான் ஏதேன் தோட்டத்திலே நடந்தது. இவங்க பிரிச்சிட்டாங்கன்னா ஆதாம் தனியா ஏவாள் தனியா எப்படா இருப்பாங்க? கர்த்தர் சொன்னது யாருக்கிட்ட? ஆதாம் கிட்ட தான் சொன்னார். ஏவாள் அப்போ பிறக்கவே இல்லை. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடலான்னு சொல்லும் பொழுது ஏவாள் அங்கே இல்லை. ஆனால் பிசாசு அவனுக்கு வார்த்தை சொல்லப்படுகிறது, காட்டு ஜீவன். இந்த காட்டு ஜீவன் ஆதியாகமம் 3:1 நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நான் அவனை திட்டெல்லாம் செய்யலை, வேதம் சொல்லுகிற வார்த்தையை தான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். இந்த காட்டு ஜீவன் மற்ற எல்லா ஜீவன்களை பார்க்கிலும் தந்திரம். பிசாசு நம்ம எப்படி பிடிப்பானா? தந்திரத்திலே பிடிப்பான். அவனுடைய தந்திரங்களை நாம் அறிந்து கொள்ளுவதற்குத்தான் ஜெபிக்க வேண்டும். அவனுடைய தந்திரங்களை முறிக்கிறதற்கு எப்படிங்கிறத அறிந்து கொள்ளுவதற்குத்தான் வேதத்திலே மணிக்கணக்காய் தியானிக்க வேண்டும். நம்ம எவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீ என்ன செய்கிற? சும்மா இருக்கேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா தான் இருக்கேன். என்னவா? பைபிளை படி. கர்த்தர் சொல்லுகிறார் சும்மா தான் இருக்கேன். சும்மா இருந்தால் காட்டு ஜீவன் உள்ளே வந்துவிடும். கவனம், உங்கள் வைராக்கியத்தை பட்சித்து போட்டுவிடும். இந்த காட்டு ஜீவனுடைய தந்திரத்தில் இருந்து அதுதான் இங்கே நம்ம பார்க்கிறோம். அழகா பேதுரு சொல்றார், ஏன்னா இவர் பிசாசின் தந்திரத்தில் இருந்து வெளியே வந்தவர், அனுபவத்திலிருந்து நமக்கு போதிக்கிறார். நீங்கள் அறிந்திருக்கிறபடியே அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே, வஞ்சகம் தந்திரம், அக்கிரமக்காரன் பிசாசு, அவை தந்திரமாய் நம்ம என்ன செய்வான்? பிடித்து விடுவான். அதனால தான் கொரிந்திய சபைக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னியுங்கள். அப்ப நீங்க மன்னிக்கலன்னு சொன்னா சத்துருவுக்கு இடம் கொடுக்கிறீர்கள். அதனால தான் கர்த்தர் மார்க் 11:18 வசனத்திலிருந்து 26 வசனம் வரைக்கும் அங்கே கொடுக்கிற போதனையிலே மன்னிப்பை குறித்து போதிக்கிறார். நம்ம தாராளமாக மன்னிப்போம். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். நம்ம காசுக்கு தான் அப்படி சொல்கிறோம். இலவசமாக பெற்றீங்கப்பா, இலவசமாக கொடுங்க. யார் சொன்னால் இலவசமாய் பெற்றோம்? கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைத்து வாங்கின காசு. அது என்ன சும்மாவா வந்தது? ஆக நாம் செலுத்துகிற காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிற காணிக்கையாய் இருக்க வேண்டுமே. சாத்தானுடைய வஞ்சகத்திலிருந்து நாம் இழுப்புண்டு நம்முடைய உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாத படிக்கு. அப்போ அந்த வைராக்கியத்திலிருந்து விலகுவதற்கு சத்துரு தந்திரமாய் உங்களை பிடிப்பான். கவனம், கவனம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சபையை நான் நேரத்தை பார்த்தேன், முடிச்சிடலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடிக்கவே முடியலை. எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சையாய் பிசாசினுடைய தந்திரத்துக்கு இந்த சபை ஆளாகிவிடக்கூடாது, பிசாசினுடைய வஞ்சகத்திலே இந்த சபை விழுந்துவிடக்கூடாது, தங்களுடைய வைராக்கியத்திலிருந்து விலகி விழுந்துவிடக்கூடாது என்பதிலே அக்கறை உள்ளவராக பேசிக்கொண்டிருக்கிறார்.
நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிற கர்த்தர். நாட் ஓன்லி அட் த பிசிக்கல் வீக்னஸ், சரீர பிரகாரமான பலவீனம் மட்டும் இல்லைங்க, ஆவிக்குரிய பலவீனம் எத்தனை எத்தனை. இன்னும் கோபத்தை விட முடியலை, இன்னும் பொய்யை விட முடியலை, கூட்டி சொல்கிறது குறைச்சி சொல்கிறது எல்லாம் பொய் தான். நீங்கள் வேதத்தில் வெளிப்படுத்தல வாசித்து பாருங்க, எல்லா பொய்யர் அனைவரும் பொய்யையும் அருவருப்பையும் நடக்கிறது தேவ ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதில்லை. அதனால தான் நம்ம மற்றவங்கள பார்த்து கேட்குறோம், நீ பொய் சொல்கிற. எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகங்க, யாராவது என்னை பார்த்து இப்படி கேட்கும் பொழுது, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, பொய் சொல்கிறீங்களோ, கொஞ்சம் உள்ளம் வலிக்கும். பொய்யே பேசக்கூடாதுன்ற உறுதியில் இருக்கும் பொழுது இவங்க கேட்குற கேள்வி என்ன, பொய் சொல்கிறீங்களா? அப்போ தான் நான் அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் மனதில் ஒரு சிந்தனையை தட்டினார். அது பொய் சொல்லுது, தான் திருடி பிறரை நம்பாள். பொய் சொல்கிறவங்க தான் பிறரை பார்த்து சொல்லுவாங்க, நீ பொய் சொல்கிற. பொய் சொல்லாதவங்களுக்கு தெரியாது, பேசப்படுகிறதெல்லாம் மெய் என்று நம்பிக்கொள்ளுவார்கள். அவங்க கேட்க மாட்டாங்க, பொய் சொல்கிறான்னு அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மெய்யை பேசியே பழகிவிட்டார்கள். மெய்யான ஆவியானவருக்குள்ளே தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லுகிறார்கள். அப்போ யார் ஒருவர் பிறரை பார்த்து நீ பொய் உரைக்கிறாய் என்று கேட்கிறோமோ, நம்முடைய சரி செய்து கொள்ளுவோம், நம்மிடத்திலே பொய் இருக்கிறதா என்று. இப்படி காரியங்களை ஜெயிக்க முடியாதபடி தடுமாறினோமே ஆனால் நம்முடைய வைராக்கியம் எங்கே போகிறது? விழுந்து விடுவோமே. என்னாகமம் 25ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கலாம். என்னாகமம் 25:18. அவர்கள் உங்களுக்கு செய்த சற்பனைகளினால், தந்திரங்களினால். சற்பனை என்று சொல்லும் பொழுது சர்ப்பத்துக்குரிய கேரக்டர். சகல காட்டு ஜீவன்களை பார்க்கல இந்த காட்டு ஜீவன் தந்திரமாயிருந்தது. தன்னுடைய சற்பனையினாலே உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே. தலைகளை தாழ்த்தும். வருகிற நாட்களிலே கர்த்தருக்கு சித்தமானால், அவருடைய வருகை தாமதிக்குமானால் இந்த காரியங்களை இன்னும் சற்று விளக்கமாக தியானிக்கலாம். தலைகளை தாழ்த்துவோம். நாம் எத்தனை முறை சற்பனைகளினாலே மோசம் போய்விட்டோம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறவர். அது சற்பனைன்னு தெரியல ஆண்டவரே, நான் மோசம் போயிட்டேன் ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட உண்மையே சொல்லுவோம். நம்ம மனிதர்கிட்ட சொல்கிறதுக்கு நம்ம வரல, மனுஷர்கிட்ட சொல்லணும்னு தேவையில்லை, அவசியமும் இல்லை. தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜன், நம்மை நேசிக்கிறவர், நமக்காக தயவு பாராட்டுகிறவர், இரக்கம் பாராட்டுகிறவர், பிழைத்திரு என்று சொல்லுகிறவர், தம்முடைய இரத்தத்தினாலே, தம்முடைய வார்த்தையினாலே, தம்முடைய பரிசுத்த ஆவியாகிய ஜலத்தினாலே நம்மை சுத்திகரிக்கிறவர். அவர்கிட்ட சொல்லுவோம், நான் எத்தனையோ முறை மோசம் போயிட்டேன் ஆண்டவரே, பிசாசினுடைய தந்திரம்னு தெரியலப்பா, என்ன மன்னியும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய அபிஷேக தைலத்தை நான் இழந்து போய் நிற்கிறேனே, நான் இழந்து போயிட்டேனே. fill me Lord, fill me Lord. ஆண்டவரே என்னை நிரப்புங்கப்பா, நான் வளரணும்ப்பா, நான் வளரணும் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலே நாம் எவ்விதம் அக்கறை கொள்ளுகிறோமோ அதே போன்றே பரிசுத்த ஆவியானவரும் நம்முடைய வளர்ச்சியிலே அக்கறை கொள்ளுகிறார். நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறவர். நம்ம எத்தனை முறை மீதியானியருடைய சற்பனைகளினாலே மோசம் போய் நெருக்கத்திற்குள்ளாகிவிட்டோம். நெருக்கத்துப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர்.
இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நெருக்கப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். பிசாசினுடைய தந்திரத்தினாலே மோசம் போய்விட்டோமோ? கர்த்தர் மீது கொண்டிருக்கிற அன்பிலே வைராக்கியம் இழந்தவராய் காணப்படுகிறோமோ? Lord, fill me with thy anointing oil, Lord. என்னை நிரப்புங்க ஆண்டவரே. மாவலிய கோரமாக வன்சிலுவை மீதினில் நான் மாவலிய கோரமாக வன்சிலுவை மீதினில் நான் கோவை தொங்க நேரிடேனும் ஆவலாய்வோ மண்டை சேர்வே தேவனே நான் உமதண்டையில் என்னும் நெருங்கி சேர்வதே என் காவல் பூமியில். நம்ம பாடின வரிகளுடைய அர்த்தம் நம்ம உணர்ந்துதான் பாடுகிறோமா? மாவலிய கோரமாக, அது வலிமை மிகுந்தது, கொடூரமானது, பெரியது. அப்படிப்பட்ட வன் சிலுவை மீதிலே நான் தொங்கும்படியான சூழ்நிலை நேர்ந்தாலும் ஆவலாய் உம்மண்டை சேருவேன். அதுதாங்க வைராக்கியம், அதுதான் வைராக்கியம். ஆண்டவரே, என்னிலே அந்த வைராக்கியம் பொங்கட்டும் ஆண்டவரே. பிதாவாகிய தேவனுடைய வைராக்கியம் போல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வைராக்கியம் போல, பரிசுத்த ஆவியானவருடைய வைராக்கியம் போல என்னுடைய வைராக்கியமும் இந்த காலை வேளையிலே பெருகட்டும் ஐயா, வளரட்டும் ஐயா. பிசாசின் தந்திரத்திலே நான் மோசம் போய் விடாதபடிக்கு உங்க கையில என்ன கொடுக்கிறேன், உங்க கையில என்ன கொடுக்கிறேன். Thank you, Lord. Thank you, Lord. பரத்துக்கேறும் படிகள் போலவே பண்ணமையா எந்தன் தேவனே, கிருபையாக நீரனக்கு தருவதெல்லாம் உமதண்டை. கிருபையாக நீரனக்கு தருவதெல்லாம் உமதண்டை. அருமையாய நெய்யழைக்கும் அன்பின் தூதராகச் செய்யும் தேவனே, நான் உமதண்டையில் என்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். கர்த்தரை கிட்டி சேருகிற ஆவல் இருப்பவர்கள் நம்முடைய இருக்கைகளை விட்டு எழுந்து கொள்ளலாம். எல்லாரும் கட்டாயமா நிக்கணும்னு அல்ல. ஆண்டவரே, நான் உங்ககிட்ட வர்றேன்ப்பா,
இந்த பூமி அழிய போகுது, அதுக்கேற்ற காரியங்கள் எல்லாம் நான் கேள்விப்படுகிறேன். பஞ்சத்தாலும் பட்டயத்தாலும் கொள்ளை நோயினாலும் பூமி அழிந்து கொண்டிருக்கிறது. மீட்பர் வாசலருகே நிற்கிறீரே, இன்னும் நான் என்னை கடிந்து கொள்ளாதபடி, கடினப்படுத்தி விடாதபடி, என் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி, ஆண்டவரை எல்லா துரோகங்களையும் விட்டு அப்பா உமக்கு நேராக என் மனதை திருப்புகிறேன். நான் பிழைத்திருக்க விரும்புகிறீர் அல்லவா, நானும் பிழைக்க விரும்புகிறேன் ஆண்டவரே. என் மனதை உமக்கு நேராய் திருப்புகிறேன். I turn myself unto thee, Lord. I turn myself unto thy holy presence, Lord. I turn myself unto thy holy words, Lord. உடைய பரிசுத்த உடன்படிக்கைக்கு நேராக என்னை நானே திருப்புகிறேன் ஐயா. என்னை அக்செப்ட் பண்ணி கொள்ளுங்க, என்னை அங்கீகரித்துக் கொள்ளுங்க. என் பெயர் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படுவதாக. உடன்படிக்கையின் தூதனானவர், லேவியின் புத்திரரை சுத்திகரிக்கிறவர், நாங்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும் பொருட்டு, நீதியாய் காணிக்கையை செலுத்தும் பொருட்டு, once again sanctify us, Lord. ஒரு விசையாய் எங்களை சுத்திகரியும் ஐயா. கர்த்தரை பார்த்து சொல்லுவோமே, சுத்திகரியுங்கப்பா, என்னை சுத்திகரியுங்க, எங்களை சுத்திகரியுங்க, எங்கள் குடும்பத்தை சுத்திகரியுங்க, எங்கள் சபையை சுத்திகரியுங்க. நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் உம்முடைய உபதேசத்திற்கு கீழ்ப்படியும் பொழுது தேவாலயமாக எங்களிலே உலாவுகிறவர் அல்லவா, உலாவுகிறவரை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலாவுகிறவரே, எங்களை விட்டு போய்விடாதீரும். உலாவுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலாவிக் கொண்டிருக்கிறவரே, உமக்கு எங்களை தருகிறோம். ஷபரபா லுகரே தலதா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அம்திரா துலேதா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்குள்ளே உலாவுவீராக, எங்கள் நடுவிலே அசைவாடுவீராக. We need thy movement, Lord. ஆண்டவரே, move on us, Lord. எங்கள் நடுவிலே அசைவாடுங்க, அசைவாடுங்க, அசைவாடுங்க. தேவாதி தேவனே, நீங்க அசைவாடணும் ஐயா. நீங்க அசைவாடுகிறத நாங்க பார்க்கணும் ஐயா. ஒப்திரதிலதா. எங்களை தருகிறோம், எங்களை தருகிறோம். ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. Thank you, Lord. Thank you, thank you, Father. நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய ராஜரிகமான ஆளுகைக்கு எங்கள் ஒவ்வொருவரை ஒப்பு கொடுத்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமை யாவும் உமக்கே எங்கள் ஜீவியத்தின் மூலமாய் உண்டாயிருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும், பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் நம் ஒவ்வொருவரோடும் இன்றும் என்றுமான சதா காலங்களிலும் இயேசு கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் உண்டாயிருப்பதாக. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறவருடைய அந்த பிரசன்னத்திலே தொடர்ந்து நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ளத்தக்கதாக தேவனுடைய இரக்கத்திற்கும் கிருபைக்கும் உங்களை அர்ப்பணித்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். God bless you.